ரேவதி மாதாஜி நீங்க கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடுங்க மாதாஜி. சரி மாதாஜி, சரி லைக் போட்டுட்டாங்க. சரி மாதாஜி. லைவ் போயாச்சு மாதாஜி. அப்புறம் ஹோஸ்டும் பண்ணியிருக்கேன் மாதாஜி. பத்மா மாதாஜி, பிரணாம்ஸ் மாதாஜி. ஓகே, தேங்க்யூ மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, மாதாஜி. இன்னைக்கு நம்ம நேற்று சாப்டர் 14 பண்ணினோம். இன்னைக்கு நம்ம 15வது அத்தியாயத்துல நம்ம போக போறோம். பிரணதி நான் சொல்லட்டுமா? யாராவது டிவோட்டிஸ் யாரா பிரணதி சொல்லலாம்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யாராவது சொல்லணும்னு விருப்பப்படுறீங்களா? பிரணதி யாராவது சொல்லணும்னு விருப்பப்படுறீங்கன்னா சொல்லலாம். நான் ஸ்கிரீன் ஷேர் பண்றேன், பார்த்து கூட நீங்க படிக்கலாம். சரி, ஒருத்தர் சொல்ல வேண்டாம், நான் ஆரம்பிக்கிறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானானந்தशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपाः कदा मह्यं तथा स्वं पदान्तिकं वन्देऽहं श्रीगुरः श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवं च श्रीरूपसाग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णा पदान् सहगणललिता श्रीशाङ्काविदं स च ये कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेक्षा गोपिकान्ता राधाकान्ता नमोऽस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुषक्ष कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय गोब्रह्मण्य हिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदन्ताय कृष्ण प्रेमा प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरविषे नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय दतालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो नमो विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदन स्वामी इति नामिने नामसे सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चादेशधारिणे पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूपं स्वरूपकं भक्तावतारं पद्माख्यं नमामि भक्तिशक्तिकं. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद
Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. எல்லாரும் சேர்ந்து சொல்லலாமா? Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare Hare, Hare Hare Rama, Hare Rama, Rama Rama Rama, Rama, Hare Hare Hare. Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Rama Krishna, Rama, Hare Hare. Hare Krishna. Rama Rama, Rama. Hare Hare. Hare Krishna Mataji, Hare Hare Krishna Krishna, Prabhu. Hare Krishna Mataji. எல்லாரையும் அன்போட நான் உங்களுக்கு இந்த இந்த இதுக்கு செஷனுக்கு உங்களுக்கு அன்போட எல்லாம் வர வைக்கிறேன். எல்லாரும் வந்தது ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் நீங்க வந்து லிங்க்ஸ் ஒழுங்கா போடுங்க, எல்லாரும் ஃபீஸ் சரியா பண்ணிடுங்க. அப்போ உங்களுக்கு கடைசி டயத்துல கஷ்டம் இருக்காது உங்களுக்கு. அப்புறம் கடைசி இதுல சர்டிபிகேட் உங்களுக்கு உடனே கிடைச்சிடும் முடிச்சோன்னு. அடுத்த ஸ்லைடு போட முடியுமா பாத்தாஜி? மாதாஜி அடுத்த ஸ்லைட் போட முடியுமா? ஹரே கிருஷ்ணா. இந்த பகவத்கீதை நம்ம நேத்து என்ன அத்தியாயம் பார்த்தோம்? அத்தியாயம் 14 பார்த்தோம். இது வந்து இன்னைக்கு அந்த அத்தியாயம் 15ங்கிறது புருஷோத்தம யோகம். இந்த ஜட உலகத்தில் ரகசியத்தை அறிவது எப்படின்னு இந்த அத்தியாயம் 15ல நம்ம வந்து சொல்ல போறோம். இதுல அத்தியாயம் 15லன்னா இதுல என்னன்னா வந்து ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லைடு மத. சரி, இந்த மரம் ஏன் வந்து தலைகீழா எதுக்காக இருக்கு? அதுக்கு இது நம்ம பாப்போமா? எதனால? ஒரு நதிக்கரையில் இருக்கும் மரத்தில் பிம்பில் நீரில் தலைகீழாக தெரிவதை போல் இந்த ஜட உலகம் ஆன்மீக உலகத்தில் பிரதிபலிப்பு மட்டுமே. உண்மையான மரப்பில் ஆன்மீகம் உலகம் உள்ளது. பாத்தீங்களா இந்த மரம் எப்படி இருக்கு பாருங்க. மேல மரம் இருக்கு, அதுக்கு ரிஃப்ளெக்ஷன் இருக்கு கீழே. அது வந்து எப்படி ஒரு நதிக்கரையில இருக்கிற அந்த மரத்தின் பிம்பம் வந்து நீரில் தலைகீழா தெரிக்கிற மாதிரி இருக்குதா? அதே மாதிரி இந்த ஜட உலகம் எல்லாம் ஆன்மீக பிரதிபலிக்கு மட்டுமே தான் இது எல்லாத்தையும். உண்மையான மரம் வந்து மேல, உண்மையான மரம் எங்க இருக்கு? ஆன்மீக உலகம் தான். ஆன்மீக உலகம் தான் உண்மையான மரம். அது எங்க இருக்கு? அது மேல இருக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரு இதுல வந்து நம்ம என்ன பாக்குறோம்? ஒரு ரோஜா பூ பாக்குறோமா இல்லையா? அது வந்து சில ரோஜா பூ வந்து புகைப்படம் பார்ப்பதற்கு ரோஜா பூலவே இருக்கும், ஆனால் அதுக்கு நறுமணமே இருக்காது. அது போலதான் இந்த ஜட உலகம். இன்மை வந்து உண்மையான ஆன்மீக இன்பத்தில் நிழல் மட்டுமே. பாக்கியெல்லாம் நம்ம இந்த ரெண்டு ரோஜா பாக்குறோம் பாரு, சில சமயம் அந்த ஸ்மெல்லே இருக்காது, அது வந்து நறுமணமும் இருக்காது, சும்மா ஷோவுக்கு தான் இருக்கும். ஆனா இந்த போட்டோல நம்ம பாக்குறோம் பாரு, உண்மை என்னதான், இதுதான் உண்மை. ஃபர்ஸ்ட் தான் ரோஜா. அது வந்து அதோட நிழல் நம்ம எல்லாரும் நிழல தேடி ஓடிட்டு இருக்கோம். அது உண்மையான இடத்துல நம்ம போனோம்னா அது எது? அதுதான் ஆன்மீக உலகங்கிறது. இது வந்து இதுல வந்து பக்தி யோகத்துல வந்து முக்கியத்துவம் வந்து விளக்கியர் வந்து வேதங்களை பத்தி என்ன சொல்லுகிறேன் என்று ஒருத்தர் கேட்கலாம். ஆனா வேத கல்வியில் நோக்கம் என்னன்னா கிருஷ்ணரை மட்டும் புரிந்து கொள்வதில் தான் வந்து அதுதான் இந்த வந்து அதோடதான் வேத கல்வியின் நோக்கமும். அந்த வந்து இந்த அத்தியாயத்துல நம்மளுக்கு இது சொல்லி கொடுக்குறாங்க அந்த இடத்துல. அதனால வந்து கிருஷ்ண உணர்வில் வந்து யாரு பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளார்கள் இருக்காளோ அவளுக்கு நிச்சயமா ஃபுல்லா அந்த வேதத்தை பற்றியும் நல்ல நாலேஜ் இருக்கும். அதான் இந்த மாதிரி என்ன ஆகுதுன்னா ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு என்ன, ஜட உலகின் பிணைப்புகள் எப்படி இருக்கு? ஒரு அரச மரத்துல எங்க இருக்கு, அதை பத்தி இங்க கம்பேர் பண்றோம் நம்ம. ஒரு அரச மரத்துல அது வந்து அரச மரம் என்னன்னா பல நோக்க செயல்களை ஈடுபட்டியவர்களை பொறுத்த யாரெல்லாம் பல நோக்க செயல்களை ஈடுபட்டிருக்கிறாரோ அந்த வந்து அந்த அரச மரத்திற்கு அதுல வந்து அது பிரான்ச்சஸ் வந்துட்டே இருக்கும். ஒரு பிரான்ச்சஸ் இன்னொரு பிரான்ச்சஸ் இருக்கும். அது வந்து அது வந்து அதுதான் ஜட உலகங்கிறது. இந்த வந்து யாரு இந்த மரத்துல பற்று கொள்கிறாளோ அவளுக்கு வந்து முக்தியே கிடையாது. அதனால என்ன பண்ணணும்னா நம்ம வந்து உத்தரம் உயர்த்தணும்னா அது நிச்சயமா அவளுக்கு
இந்த வேத மந்திரங்களும் இதுல இருக்கிற இலைகளையும் கம்பேர் பண்ணிருக்கா. இது என்ன ஆகுதுன்னு, இந்த வேர்கள் வந்து மேல போறது, மேல் நோக்கி போறதா இல்லையா? அதே மாதிரி இந்த இந்த உலகத்துல இருக்கிற கிரகம் இருக்கு பாருங்க, பிரம்மா எங்க வசிக்கிறாரோ அங்கேருந்து ஆரம்பிக்கிறது. அதனால அந்த மாயை என்றது இது, மாயைங்கிறது ரொம்ப டேஞ்சரஸ். நம்ம இப்படி கொஞ்சம் போயிட்டா மாயை வந்து காத்துன்னு இருக்குமா, எப்படி கேட்ச் பண்ணுவோம் மாயை? அதனால நம்ம வந்து மாயை கிட்ட வராம, அது வந்து ரொம்ப ட்ரிக்கி. அது மாயை அது காத்துட்டே இருக்கும். இது வந்து இவ ஆன்மீக உலகத்துல நம்ம இவளை கேட்ச் பண்ணிட்டு எப்படி மாயையில இவாளை இழுத்துன்னு போயிடலாம், அது வெயிட் பண்ணிட்டு இருக்குமா நம்மளுக்காக. அதனால என்ன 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 பண்ணுவா, யாரு நம்ம கடவுள் கிருஷ்ண உணர்வு இருக்கோ அந்த இது வந்து மாயை கொஞ்சம் கூட கிட்ட, அது ரொம்ப கஷ்டம் சொல்றது. மாயைங்கிறது ரொம்ப ஈஸி, சீக்கிரமா அட்ராக்ட் பண்ணிடும் எல்லாரையும், ஒரு மேக்னெட் மாதிரி. அது மாதிரி பண்ணாம நம்ம வந்து எப்படி ஆன்மீக உலகத்துல போகணும், நம்ம எப்படி கிருஷ்ணா உணர்வு போகணும், எப்படி வேத நூல்களை கேட்கணும், நிறைய வேதங்களை படிக்கணும், அதுல இருந்து நம்மளுக்கு எவ்வளவு அதுக்கு அறிவு எவ்வளவு ஏற்படும், அதே மாதிரி நம்ம இது யோசிக்கணும். இந்த பாருங்க ட்ரீல எப்படி காமிக்கிறது பாருங்க, பிரம்மலோகம் மூலம். இது வந்து இன்னொன்னு என்ன காமிக்கிறது, கர்ம வினைகள், முக்குணங்கள், வேத மந்திரங்கள், புலனின்பங்கள். இத பாருங்க, பிரம்மலோகம் மூலம் தான் ரூட் வந்து இதுதான் பிரம்மலோகம். கர்ம வினைகள் நம்ம என்ன போன ஜென்மத்துல என்னெல்லாம் கர்ம பண்ணிருக்கோமோ அதெல்லாம் தான் நம்ம கண்டினியூ ஆகும் இல்லையா? அதனால எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம நல்ல கர்மா பண்ணினாதான் தான் நம்ம வந்து அடுத்த பர்த்லயும் அந்த கர்மால எல்லாம் விட்டுட்டு நம்ம இன்னும் நிறைய ஹையர் ஸ்டாண்டர்ட் போவோம். நல்ல ஃபேமிலியில நம்மளுக்கு திருப்பியும் பர்த் வரும். அப்புறம் நம்ம என்னெல்லாம் நல்ல காரியம் பண்ணலாம் அதெல்லாம் கேரி ஃபார்வர்ட் ஆகி அப்புறம் அதுக்கு வந்து நம்ம அதுல இருந்து கண்டினியூ பண்ணிட்டு நம்ம இன்னும் ஆன்மீக உலகத்துல போறதுக்கு இதா இருக்கு. அதனால நம்ம இது வந்து பர்த் டெத் வேண்டாம்னா என்ன பண்ணணும், இதுல இருந்து எப்படி விடுபாடுறதுக்கு என்னன்னா, நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம் இல்லையா ப்ரீவியஸ் சாப்டர்ல, இன்பம் துன்பம் சுகம் துக்கம், இதெல்லாம் வந்து ஒரு அப்புறம் சில சமயம் ரொம்ப சூடா இருக்கு, சில சமயம் ரொம்ப கோல்டா இருக்கு, சம்மர் அண்ட் கோல்டு, அதெல்லாம் நம்ம அவ்வளவா பாதிக்காம நம்ம எப்படி இன்பமும் சமப்பிரகாரம் ஈக்குவலா எடுத்துட்டு, துக்கமும் சரி ஆயாச்சு. நம்ம இதை பத்தி இதுல இருந்து எப்படி மேல வரும் நம்ம பிராக்டிக்கலா யோசிக்கணும். அதே மாதிரி ஐயோ குளிருது, நம்ம ஷால் போத்திக்கலாமா, ஸ்வெட்டர் போத்திக்கலாமா, போத்திக்கோங்க. ஆனா இதுலயும் நீங்க இதுல இருந்து விடுபடணும். அதுக்காக நம்ம வந்து ஐயோ இப்படி வந்துடுத்தே, நம்ம இதுல இருந்து எப்படி வரும்னு அது மாதிரி தளர்ந்து போக கூடாது, ஏமாற்றம் அடையக்கூடாது. அதனால நம்ம வந்து அதனால எவ்வளவு இதுல இருந்து நம்ம சரி இதாயிடுச்சு சம்மர் சீசன், இப்படி நம்ம அதுல என்ன பண்ணினா நம்ம கூல் ஆகும். அதனால நல்ல கூல் மைண்ட் வச்சுட்டு கூல் திங்ஸ் எல்லாம் ஷார்ட்டு நல்ல நல்ல சங்கத்துல இருந்துட்டு அது மாதிரி எல்லாம் நம்ம வந்து இது பண்ணணும். நம்ம முக்குணங்களை பத்தி இன்னைக்கு படிச்சோமா இல்லையா, 14 சாப்டர்ல எப்படி சத்துவம் ரஜஸ் தமஸ் குணம். அதனால நம்ம எதில் ரீச் பண்ணோம், சுத்த தத்துவம். அதனால ஒவ்வொருத்தரும் நம்ம வந்து எந்த குணத்துல இருக்கோம், நம்ம வந்து குணம் வந்து டகான்னு சேஞ்ச் ஆயிடும் தெரியுமா. இப்ப நம்ம காத்தால சத்துவ குணத்தை நேத்தி படிச்சோம் இல்ல, நேத்தி நம்ம சத்துவ குணத்துல காத்தால இருந்தோம். அப்புறம் படிப்படியா கொஞ்ச நாள் ரஜஸ்ல போயிடுவோம். நம்ம வேலைக்கு போனோம்னா அந்த பிசினஸ் இதுல அப்புறம் அது பிசினஸ் மென்டாலிட்டி வந்துடும். அதெல்லாம் வராம நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம வந்து இதுல இருந்து எப்படி விடுபட முடியுமோ, சரி நம்ம என்ன தப்பு பண்றோம் அத மாதிரி நம்மளே பரிசீலனை பண்ணிக்கணும். நம்மளே சரி இது பண்ணிட்டோம், இதையுமே பண்ணக்கூடாது, we should be நம்ம இன்னும் கேர் எடுத்துட்டு நம்ம இது பண்ணணும். இந்த குணத்துக்கு தமஸ் குணத்துக்கு போயிடவே கூடாது, எங்க தப்பு பண்ணிடணும் நம்ம அப்படி நம்ம மைண்ட்லயே நம்ம யோசிக்கணும். அது யோசிச்சா நம்மளுக்கு நிச்சயமா பதில் வரும். அதே மாதிரி வேத மந்திரங்கள் நிறைய சொல்லி அந்த மாதிரி பாகவதம், பகவத்கீதா, இந்த மாதிரி நிறைய பிரபுபாதா புக்ஸ் எல்லாம் படிச்சு சாண்ட் பண்ணி அத்தனை நம்மளோட இது நாலேஜ் டெவலப் பண்ணி ஞானத்தை டெவலப் பண்ணி பக்தி யோகத்துல எப்படி நம்ம ரீச் பண்ண முடியும் அதே மாதிரி யோசிக்கணும். அது மாதிரி புலனின்பங்கள், நம்ம புலனின்பங்கள்ல ஈஸியா இதாயிடுறது. அந்த புலனின்பங்கள் விட்டெறிய வேணும்னா இதுல இருந்து நம்ம எப்படி வெளியில வந்தா எப்படி வெளியில வரணும் அதே மாதிரி நம்ம யோசிக்கணும். அதுதான் அதனால தான் இதெல்லாம் வந்து அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அது வந்து என்ன ஆகுதுன்னா நம்ம வந்து ஆன்மீக உலகில இருக்கணும்னா நம்ம வந்து நம்ம இந்த ஜட உலகம் ஒண்ணுமே ரியாலிட்டியே கிடையாது, எல்லாம் டெம்பரரி. பெர்மனன்ட் எது நம்மளுக்கு, ஆன்மீக உலகம் மட்டும்தான். அதுதான் பெர்மனன்ட், நம்மளுக்கு அதுதான் நித்தியமானது. அதனால்தான் அந்த நம்மளுக்கு இருக்க பாருங்க, அந்த மரத்தின் இருக்க பாருங்க, அந்த பௌதிகம் பிம்ப ரிஃப்ளெக்ஷன் இருக்கு பாரு, அது கட் பண்ணிட்டு யார் வேதங்களை அறிவுகிறாளோ, யாரு வந்து ஜட உலகிலை பற்றுதலை எப்படி துண்டிக்கணும் என்று அறிந்தவன்
இதெல்லாம் மேட்ரில அவனுக்கு எப்படி இதுல இருந்து வெளியில வர முடியும் அவனுக்கு நன்னா தெரியும். அந்த அந்த வழியை மட்டும் அவளுக்கு தெரிஞ்சா வச்சுக்கோ. யாருக்கு உண்மையான வேதங்கள் தெரியுமோ, யார் இந்த சடங்குகளால கவரப்படுகிறாரோ, இந்த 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 அழகான பச்சை இலைகள் இருக்கு பாருங்க, இந்த மரத்துல தெரியறதா உங்களுக்கு பச்சை இலை, அதுல இருந்து எல்லாரும் கவரப்படுகிறார். அதனாலதான் வேதங்களை கவரப்படுகிறார். அதனாலதான் உண்மையா அந்த அவள் என்ன பண்றா, வேதங்களை குறிக்கோள் அவளுக்கு சரியா தெரியல. அது என்ன முழமுதற் கடவுள் அவனுக்கு என்ன சொல்றார், வேதங்களின் நோக்கம் என்னன்னா, நம்ம பிம்பம் இருக்கிறது அது வெட்டி அதை சாட்சி ரிஃப்ளெக்ஷன் சாட்சி நம்ம எப்படி ஆன்மீக உலகத்துக்கு போனோம். அதுதான் நம்மள ஒரு கோல் இன் லைஃப் நம்ம அப்படி யோசிக்கணும். அடுத்த ஸ்லைடு மாதாஜி. யாராவது படிக்கிறீங்களா ஸ்லோகம்? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. படிக்கிறீங்களா? ஹரே. அதஸ்தோர்த்வம் பிரஸ்ருதாஸ்தஸ்ய குண பிரவృத்த விஷய பிரவாளாஹ அதஸ்ச மூலானி அனுசந்ததானி கர்மானுபந்தினி மனுஷ்யலோகே பட்டு மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் விரிகின்றன. உபகிளைகள் புலன் இன்ப விஷயங்களாகும். இம்மரத்தில் உள்ள கீழ் நோக்கி செல்லும் வேர்கள் பலன் நோக்கு செயல்களால் பந்தப்படுத்தப்பட்டுள்ளன. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ வெரி மச் பிரபுஜி. இம்மரத்தின் கிளைகள் ஜடை இயற்கையின் முக்குணங்களால் வளப்படுத்தப்பட்டு மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் விரிகின்றன. உபகிளைகள் புலன்ப விஷயங்களாகும். இம்மரத்தில் உள்ள கீழ் நோக்கி செல்லும் வேர்கள் பல நோக்கு செயல்களாக பந்தப்பட்டுள்ளன. இதுல இதுல இருக்கிற கிளைகள் எப்படி இருக்கு, ஜட உயிர்களை எப்படி முக்கோணங்களா நம்மளுக்கு இருக்கோமோ அது மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் ஸ்ப்ரெட் ஆயிருக்கு இல்லையா. அதனால அந்த உபகலைகள் உபகலைகள் என்ன சம் பிரான்சஸ் இருக்குதா, அதுதான் புலன் இன்பங்கள் விஷயங்களை யார் இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி எடுத்துக்காலும் அவளை அது குறிக்கிறது. அது அப்புறம் இந்த மரத்துல இருக்க கீழ் நோக்கி செல்லும் வேர்கள் இல்ல என்னன்னா, கீழ் நோக்கி யார் வேர்கள் இருக்காளோ அவள்லாம் என்னைக்குமே ஒரு ஏதாவது பண்ணினா அது அந்த பலன் நோக்க நம்ம பல நோக்கு நம்மளுக்கு இது பண்ணா நம்மளுக்கு அதுக்கு அந்த பல நோக்கு நம்மளுக்கு திருப்பி என்ன அது ரிட்டர்ன் என்ன எடுக்கணும் அதே மாதிரி யோசிப்பா. அதுலயே அவன் பந்தப்படுப்ப ஆடுறா. நான் திருப்பி இங்க இதை அரச மரத்தை பத்தி நம்மளுக்கு இங்க எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கா. அது என்ன ஆகுதுன்னா, அரச மரம் எல்லா கிளைகளும் எல்லா டிஃப்ரெண்ட் டைரக்ஷனும் ஸ்ப்ரெட் ஆகுதா இல்லையா. கீழ்ப்பகுதியில யார் இருக்கா, மனிதர்கள், மிருகங்கள், குதிரைகள், பசுக்கள், நாய்க்கள், பூனைகள் என்ற ஜீவாத்மாக்கள் எல்லாரும் தோற்றங்கள் இருக்கிறா. அந்த கீழ்ப்பகுதியில இருக்கிறதும் மேற்பகுதியில யாரெல்லாம் இருக்கா, தேவர்கள், கந்தர்வுகள், அப்புறம் அவள கொஞ்சம் இதுல ஆன்மீக இதுல யாரு நம்ம எலிவேட் ஆனவெல்லாம் இருக்காங்க. அது மாதிரி மரம் நீரால் எப்படி மரத்துக்கு எவ்வளவு என்ன அவசியம், நீர் அவசியமா இல்லையா. அதே மாதிரி இந்த மரம் ஜட இயற்கையால 3 குணங்கள்ல அது கவரப் ஆயிருக்கு. சில சமயம் கீழன் பகுதி ரொம்ப பசுமையாக இருக்கும். அப்புறம் சில சமயம் தண்ணியில நிலப்பகுதி நீர் சரியா இல்லைன்னா, தண்ணி சரியா இல்லைன்னா அது வறண்டு இருக்கும், நம்ம அதை பாக்குறோம். அதே மாதிரி இந்த எந்த குணத்துல அது இருக்குதோ அதே மாதிரிதான் அதோட பல நேர இனங்களும் அதுல இருக்கிறது. அது இன்னொரு உபகலைகள் என்ன சொல்றது, புலனின்ப விஷயங்களை சொல்லுகிறது. இதுல இயற்கையிலேயே பலவேறு குணங்களுக்கு இருக்கு. நாம அந்த குணங்கள் இருந்துட்டு நம்ம நிறைய புலன்களையும் அந்த சைமல்டேனியஸ்லி வளர்க்கிறோம். அந்த நம்ம அதனால அதுவும் அனுபவிக்கிறோம். இந்த கிளையில இருக்கிறது நுனியில் என்ன இருக்குன்னா, அதுதான் காது, மூக்கு, கண்ணு முதலிய புலன்கள். அது மாதிரி அதை கம்பேர் பண்ணிருக்கு. அது அது என்ன பண்றதுன்னா, அந்த காது, மூக்கு, கண்ணு நிறைய புலனின்ப விஷயங்களை அனுபவிக்கிறதுனால அதோட அட்டாச் ஆயிடுறது. நம்ம என்ன சொல்றாரு, என்னைக்குமே நம்ம டிட்டாச்மெண்ட் வரணும். எதுலையுமே நம்ம அட்டாச் இருக்க கூடாது. நம்ம கடமையை மட்டுமே பண்ணணுமே தவிர பாக்கி எதுவுமே எக்ஸ்பெக்டேஷன் பண்ணக்கூடாது. பல நோக்கு செயல்கள் பலன் நம்ம பண்ணணுமே தவிர நம்ம கடமைன்னு அதுல நம்மளுக்கு என்ன திருப்பி என்ன அதோட
திருப்பி நம்மளுக்கு என்ன அதோட பலன் கிடைக்கும் அது சொன்னாலே அவ்வளவுதான். அதுல மேல உங்களுக்கு அதுல திருப்பியும் நம்ம வந்து திருப்பி இந்த மாதிரி பல நோக்கு விஷயங்களே யோசிச்சுட்டு இருந்தோம் வச்சுக்கோங்க. திருப்பி நம்மளுக்கு பர்த் அண்ட் டெத் டிஃப்ரெண்ட். நம்மளுக்கு பர்த் அண்ட் டெத் நம்ம இதுல இருந்து நம்ம வெளியில வரணும்னா பல நோக்கு நம்ம என்ன இது பண்ணாலும் எல்லாம் கிருஷ்ணா அர்ப்பணம், சர்வ கிருஷ்ணா அர்ப்பணம்னு சொல்லிடணும். அதுதான் மெயின். என்னைக்குமே இது வச்சு எதனால நம்மளுக்கு வந்து இதுல நம்மளுக்கு இதுல என்ன ப்ராஃபிட் கிடைக்கும், இது பண்ணினா பகவானே நான் இந்த சில பேர் வேண்டிக்கிறான், நான் வந்து இந்த என்னோட வேலை காரியம் ஆனா 108 பகவானே உங்களுக்கு பிள்ளையாருக்கு முன்னாடி இதை பண்ணி நான் உங்களுக்கு உடைக்கிறேன் நடந்தே. அதெல்லாம் இல்லவே இல்லை. என்னைக்குமே நம்ம எந்த பகவானை நினைச்சுட்டு பல நோக்கு கேட்டுட்டு ஒண்ணுமே பண்ணக்கூடாது. எல்லாம் பகவான்கிட்டே விட்டுடணும். நம்ம வந்து இன்னும் நம்ம என்ன பண்றோமோ எல்லாம் சர்வம் கிருஷ்ண அர்ப்பணம் தான், அதுதான் சொல்லணும். அதனாலதான் இதுல என்ன ஆகுதுன்னா அதுக்கப்புறம் என்னைக்குமே அதனால வந்து என்னைக்குமே நம்ம வந்து ஒண்ணுமே புண்ணிய செயல்களையும் பலன்களையும் உயிர் லோகங்களையும் அனுபவித்த பிறகுதான் இந்த பூவலகத்தில் இறங்கி வரான். நம்ம சொர்க்க லோகம் போனா கூட திருப்பி நிச்சயமா நம்மளுக்கு பர்த் உண்டு. எவ்வளவு நம்மளுக்கு பீரியட் இருக்கோ அதை என்ஜாய் பண்ணிட்டு திருப்பி நம்ம பூவலகத்தை வந்துடும். அதனால எந்த இருக்கிறதுக்குள்ள மேல் உலகம் எது பிருந்தாவன் தான் இருக்கிறதே நம்மளுக்கு ஹையஸ்ட். அதுல இருந்து நம்ம அங்க போனோம் வச்சுக்கோங்க, நம்மளுக்கு பர்த் அண்ட் டெத் திருப்பி கிடையவே கிடையாது. அதுக்காக நம்ம என்ன பண்ணணும், பக்தி தோண்டு இல்ல கிருஷ்ணா உணர்வு இல்லை. என்னைக்குமே கிருஷ்ணாவோட தாமரடி கால அவரோட தாமர திருவடிகளையே என்னைக்கும் நினைச்சுட்டு சதா சர்வ காலமும் அவரோட பக்தி தோண்டுதான் நம்ம செய்யணும். அப்பதான் நம்ம இந்த ஆன்மீக உலகத்துல நம்ம வந்து என்டர் பண்ண முடியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி எனக்கு உங்க வாய்ஸ் ரொம்ப கம்மியா கேக்குற மாதிரி இருக்கு. எல்லாருக்கும் நல்லா கேக்குதா? கேக்குது மாதாஜி, நல்லா தான் கேக்குது. ஓகே மாதாஜி, ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரேவதி மாதாஜி நீங்க கண்டினியூ பண்ணுங்க மாதாஜி. இந்த ஸ்லோகம் யாராவது வாசிக்கிறீங்கன்னா வாசிங்க. மமைவாம்சோ ஜீவலோக ஜீவபூதக ஜனாத்க மன்ம சஷ்டன் இந்திராணி பிரகிருதி தானே கர்ஷிதி. இந்த கட்டுண்ட உலகில் இருக்கும் ஜீவாத்மாக்கள் எல்லோரும் எனது நித்தியமான அம்சங்களாவார். கட்டுண்ட வாழ்வின் காரணத்தால் மனம் உட்பட 6 புலன்களுடன் இவர்கள் மிகவும் கடினமாக சிரமப்படுகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. இந்த வந்து கட்டுண்ட உலகில் இருக்கும் ஜீவாத்மாக்கள் எல்லோரும் எனது நித்தியமான அம்சங்கள் ஆகும். கட்டுண்ட வாழ்வின் காரணத்தால் மனம் உட்பட 6 புலன்களுடன் இவர்கள் மிகவும் கடினமாக சிரமப்படுகின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல என்ன சொல்றான்னா நம்ம வந்து இந்த கட்டுண்ட உலகில் இருக்கு பாருங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இதுல என்னன்னா இதுல என்னன்னா ஒவ்வொரு வந்து சேஞ்ச் ஆயிடுதா ஸ்லைட் சேஞ்ச் ஆயிடுதா? ஹரே கிருஷ்ணா. இந்த கட்டுண்ட உலகில இருக்கிற எல்லா ஜீவாத்மாக்களும் எல்லாரும் எனது வந்து நித்தியமான அம்சங்கள் என்று சொல்றார் பகவான். அந்த கட்டுண்ட வாழ்வின் காரணத்தால் மனம் வந்து உட்பட 6 புலன்களிடம் இவர்கள் மிகவும் கடினமாக சிரமப்படுகின்றார். இவ என்னைக்குமே இந்த கட்டுண்ட வாழ்க்கையில இருக்கிறதுனால என்னைக்குமே ரொம்ப சிரமப்படுறா. அதனாலதான் என்னைக்குமே சிரமப்படாம நம்ம வந்து எப்படி ஆன்மீக உலகத்துக்கு நம்ம எப்படி இது ரீச் ஆனோம் என்னைக்கு, அதுதான் நம்ம என்னைக்குமே யோசிக்கணும். இதுல வந்து என்ன ஆகுதுன்னா இதுல என்ன இந்த ஸ்லோகத்தை என்ன சொல்றான்னா ஜீவாத்மான அடையாளம் இருக்கு. ரொம்ப தெளிவா இதுல கொடுத்துருக்குது. ஜீவாத்மான்னு என்ன, பரமபுருஷனும் நித்திய அம்சம் இல்லையா? நம்ம வந்து நம்ம என்ன பண்றோம்னா கட்டுண்ட வாழ்வில் இருக்கோம் பாரு. என்னைக்குமே கட்டுண்ட வாழ்வின் வந்து நம்ம முக்தி பெற நிலையில இறைவனுடன் வந்து ஒன்றாகவே முடியாது. அவர் தான் நித்தியமாக, அவர் தான் அம்சம் நம்மளுக்கு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா அவர் தான் எல்லாம் வேத கருத்தப்படி என்ன சொல்லியிருக்காருன்னா பரமபுருஷ பகவான்னா எண்ணற்ற ரூபங்கள் இல்ல. நம்ம வந்து என்னைக்குமே அவளை விரிவுபடுத்த தோற்றம் அளிக்கிறார். இவற்றின் முதல் நிலை என்னன்னா விஷ்ணு தத்துவம், 2வது நிலை என்னன்னா ஜீவ தத்துவம்,
அது வந்து வேறு விதமாக கூறினால் விஷ்ணு தத்துவங்கள் வந்து சுயம் அம்சங்கள், அவரோட சுயம் அம்சங்கள். ஜீவாத்மா வந்து பின்ன அம்சங்கள் என்று 2 கூறப்படுகின்றன. அது வந்து யாரெல்லாம் பகவான் ராமர், நரசிம்மதேவர், விஷ்ணுமூர்த்தி, அந்த வைகுண்ட இதுல எல்லாரும் வீட்டிற்கும் எல்லாருமே பகவான் வந்து தன்னோட சுய விருவங்கள் உண்டுன. அதனால அது வந்து ஜீவாத்மாக்கள் என்ன, ஜீவாத்மா தான் எல்லாரும் பின்ன பிரிவிகள். அதுக்கப்புறம் விஷ்ணு தத்துவம் வந்து பகவான். யாரெல்லாம் ராமர், நரசிம்மதேவர், அவள்லாம் தான். அதனால இதனால வந்து அவர் வந்து நித்திய தொண்டர்கள். அப்புறம் பரம புருஷரோட எப்போதுமே அவளுக்கு தனித்தன்மை இருக்கு. அதனால அந்த பரம புருஷர் அம்சங்கள் என்னதுனால ஜீவாத்மாக்களையும் அவளோட குணங்களையும் இருக்கு. நிச்சயமா அவளுக்கு பங்கு உண்டு. அவ அந்த குணங்களை அவ சுதந்திரம் என்று தனிப்பட்ட ஆத்மால ஒவ்வொரு உருவாய தனக்கு சுதந்திரம் உண்டு அவளுக்கு நிச்சயமா. இந்த வந்து இந்த சுதந்திரத்தை நம்ம பகவான் கொடுத்திருக்காருன்னா அது நம்ம தப்பா உபயோகிக்க படவே கூடாது. வந்து என்னைக்குமே நம்ம சுதந்திரம் சரியான இது உபயோகிச்சோம்னா அவளுக்கு நம்ம இந்த முக்தியில நிலையில நம்ம நிச்சயமா வர முடியும். அப்புறம் எந்த 2 நிலைகளும் அவர் பரமபுருஷன் தான் என்னைக்குமே நித்தியமானவர். அவர் வந்து முக்தி பெற நிலையில் அந்த ஜட வாழ்விலிருந்து எல்லாரும் விடுபட்டு இறைவனோட தெய்வ தொண்டில் ஈடுபட வேண்டும். அதனால இந்த கட்டுண்ட வாழ்வில இருக்கிறதுனால ஜட இயற்கையின் குணங்கள் இருக்கு பாருங்க, இந்த ஜட இயற்கும் குணங்களால நம்ம எல்லாம் ஆதிக்கம் செல்லப்பட்டு நம்ம வந்து திவ்யமான பகவான வந்து மறந்துடுறோம். அதனாலதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு ஜட உலகில் இருக்கிறது. அதனால நம்ம வந்து இதெல்லாம் எப்படி இதுல இருந்து வெளியில வரணும், நம்ம யோசிச்சு நம்ம எப்படி ஆன்மீக உலகத்துல போகணும், இந்த ஜட உலகத்துல இருந்து எப்படி நம்ம லைஃப துண்டிக்கப்படணும், இந்த மாதிரி நம்ம யோசிக்கணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல என்ன ஆத்மாவின் போராட்டம். மமை வசோ ஜீவலோகே, ஒவ்வொரு உயிரும் இறைவனின் நித்தியமான அம்சம். ஆனால் ஜட இயற்கையில் அவன் தனது மனதையும் 5 புலன்களையும் சுமந்து கொண்டு போராடுகிறது. இதுல என்ன காமிக்கிறா பாருங்க, ஆத்மாவோட எப்படி போராடி இருப்பாரு. ஒவ்வொரு உயிரும் இறைவனோட நித்தியமான அம்சம் இல்லையா. ஆனா அந்த ஜட இயற்கையில நம்ம வந்து நம்மளோட மனசையும் இந்த 5 புலன்களையும் நம்ம வந்து சேர்த்தே நம்ம வந்து சுமந்து கொண்டு போயிட்டே இருக்கும். அது வந்து அதனால அது வந்து நம்ம அதுல இருந்து எப்படி வெளிப்படணும், அதுல இருந்து எப்படி நம்ம வந்து ஜட உலகத்துல இருந்து எப்படி வரணும், இந்த சுதந்திரத்தை நம்ம வந்து எப்படி நம்ம எப்படி மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி நம்ம வந்து அதனால இப்ப நம்ம மரண நேரத்தில என்ன இருக்கணும், எப்போதும் ஒரு உடல் இன்னொட்ட சொல்றது. அவன் வந்து என்னைக்குமே அவன் பூனையால நாயை வந்து அவனை வளர்த்திருந்தா அதே மாதிரி அவன் அதே தோணும், ஐயோ நம்ம இந்த பூனையை விட்டுட்டு போறோமே, இந்த நாயை விட்டுட்டு போறோமேன்னு அடுத்த ஜென்மத்திலேயே அவன் பூனையாவது நாயாதான் திருப்பி பார்ப்பான். அதே மாதிரி நம்ம என்ன நினைக்கிறோமோ நம்ம சாவும் தருவாயில் அதே மாதிரி நம்மளுக்கும் நெக்ஸ்ட் பர்த் வரும். அதனால நம்ம எப்போதும் என்ன நினைக்கணும், சப்போஸ் பிரம்மாவை நினைச்சுன்னா நம்ம பிரம்மலோகம் போவோம், சிவா நினைச்சுன்னா சிவலோகம் போவோம். அதே மாதிரி விஷ்ணு நினைச்சுன்னா விஷ்ணு லோகம், கிருஷ்ணரை நினைச்சுன்னா நம்ம கோலோக விருந்தாவன் போவோம். அதனால என்ன பண்ணணும், நம்மளோட இல்லாட்டா நம்ம இந்த ஃபேமிலி மெம்பர்ஸை விட்டுட்டு போறோமே, ஒய்ஃபை விட்டுட்டு போறோமே, இல்லடா ஹஸ்பண்டை விட்டுட்டு போறோமே, ஐதர் ஆர் குழந்தைகளை விட்டுட்டு போறோமே. உங்களுக்கு அது தெரியும் இல்ல, அந்த நிறைய ஸ்டோரி. அதான் அந்த ஆஜமிலான் கூட கடைசியில எப்படி கூட்டார், நாராயணன் தன்னோட பிள்ளைய கூட்டார். ஆனா அவர் அவ்வளவு பாவம் பண்ணியிருந்து கூட கடைசி மரண தருவாயில அவர் நாராயணன் கூட்டதுனால யமதூதர் ஆக்சுவலா வந்துட்டார். ஆனா இந்த நாராயண சொன்ன உடனே விஷ்ணு தூதர் வந்து அவரை பல்லாக்குல ஆக்ஷன் பண்ணார். அதுல எவ்வளவு கன்ஃபியூஷன் ஆச்சு. யம தர்மராஜ கோவம் வந்து அந்த குட்டி ஸ்டோரி சொல்றேன், அது எவ்வளவு ஆச்சு கடைசியில. ஆனா அதை வந்து அவர் வந்து ஆஜ்மிலா ஒரே தப்பா இல்ல, ஒரே தப்பு, ஒரே கண்ணுக்கு இது பார்த்ததுனால அவரோட லைஃபே என்டையர்லி டிஃப்ரெண்ட் ஆயிடுச்சு. தன்னோட பிராமண கல்ச்சர்ல பிறந்தவர் எல்லாம் இது பண்ணதுன்னு எல்லாமே தப்பா ஆகி அதுக்கப்புறம் அவரோட லைஃபே அவரோட இதாயிடுச்சு. ஆனா அப்புறம் ரியலைஸ் பண்ணி அப்புறம் அடுத்த ஜென்மத்தை 2வது இது பண்ணி அவர் ரியலைஸ் பண்ணி எல்லாம் பண்ணினார். இருந்தா கூட சொல்றேன், ஒரு தப்பு ஆனா ஒரு க்ஷணம் போக்குல நம்ம மனசு தடுமாஎடுத்து வச்சுக்குவோம், நம்ம லைஃப் எல்லாம் இதாயிடுது. அதனால நம்ம என்னைக்குமே மரணம் தருவாயில எப்போதும் நாமஸ்மரணம் பண்ணணும் எப்போதும். அதான் ஒரு ஆச்சாரிய சொல்லுவார், எனக்கு வந்து கை இல்ல கால் இல்ல, எனக்கு நினைவு போயிடுச்சு, நான் பகவானே நான் உன்னை எப்படி கூப்பிடுவேன்,
ஆனா நம்ம தினம் சாண்ட் பண்ணி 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 நம்ம ஒரு நரம்புலயும் ரத்தத்துலயும் ஹரே கிருஷ்ணா இருக்குமா. அதனால நீங்க வந்து அர்ஜுனன் கூட அப்படி பியூர் டிவோட்டி. ஒரு அணுவும் ஒவ்வொரு நரமும் ஒவ்வொரு அசைவனும் அவர் கிருஷ்ணா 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 தான் சொல்லிட்டு இருக்கணும். அவ்வளவு அவர் தூய பக்தர். அதனால நம்ம எல்லாரும் இன்னைக்குமே சதா சர்வம் காலமும் இது பண்ணி நம்ம இருக்கிற தருவாயில எல்லாம் நினைச்சுக்கோங்க. வேற ஒருத்தரை பத்தி நினைச்சுக்கோ. நீங்க டெம்பரரியே எல்லாம் டெம்பரரியா வந்திருக்கு. பெர்மனன்ட் டே நம்மளுக்கு பகவான் தான். பிருந்தாவன் தான் நம்மளுக்கு, கோகுல பிருந்தாவன் தான் நம்மளுக்கு பெர்மனன்ட் பிளேஸ். அதனால எப்போதும் பகவானே நினைச்சுட்டு பகவானே நம்ம ஸ்மரணிச்சு, அப்போ நம்மளுக்கு ஏதாவது ஆச்சுன்னா கூட பகவான் நம்மளுக்கு வந்து நம்ம நிச்சயமா அவரோட உலகத்துக்கு நம்மள அழைச்சுன்னு போவார். அடுத்த ஸ்லைடு 15.8 படிக்கடா ஏதாவது வாசிக்கிறீங்களா? அபிஷா மாதாஜி வாசிங்க மாதாஜி. ஓகே. சரீரம் யதவாப்னோதி யச்சாப்யுத்க்ராமதீஸ்வரः गृहीत्वैदानि संयाதி வாயோர்கந்தானி வாசயாத். காற்று நறுமணத்தை தாங்கி செல்வதை போல ஜட உலகில் இருக்கும் உயிர் வாழி ஓர் உடலிலிருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கிறான். இவ்வாறு ஒரு வகையான உடலை பெற்று பின்னர் மீண்டும் வேறொரு உடலை ஏற்பதாக இதனை கைவிடுகிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இதுல என்ன சொல்லியிருக்காங்க, காற்று நறுமணத்தை தாங்கி செல்வதை போல் ஜட உலகில் இருக்கும் உயிர் வாழி ஒரு உடலிலிருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கிறான். இவ்வாறு ஒரு வகையான உடலை பெற்று பின்னர் மீண்டும் வேறொரு பிடை இருப்பதாக தான் இதனை கைவிடுகிறான். எப்படி ஒரு காற்று நறுமணத்தை கொண்டு போய் செய்ததோ அதனால்தான் ஒரு வாழி இன்னொரு உடலுக்கு இன்னொரு உடலுக்கு போறது. ஆனா வந்து அதுல என்னன்னா, நம்ம வந்து உயிர் வாழிங்கிறது ஈஸ்வரா எஜமானன் என்று இதை வந்து நம்ம குறிப்பிடப்பட்டுகிறது. அவர் விரும்பினார் வந்து நம்ம ஒருத்தர் வந்து நம்ம என்ன விரும்புறோமோ அதே மாதிரி அவளோட உடல்ல வந்து உயர்நிலைக்கும் கொள்ள முடியும், கீழ்நிலைக்கும் கொள்ள முடியும். அவ இண்டிவிஜுவல், அவளோட அந்த பர்சன் கையில தான் இருக்கு. அது வந்து எல்லாருக்குமே சுதந்திரம் உள்ளது. அதே மாதிரி உணர்வும் இருக்கு பாருங்க. மரண நேரத்தில் அவ வந்து இன்னொரு உடலிற்கு கொண்டு போய் செல்கிறது இல்லையா. அது வந்து அதான் நான் சொன்னேன் இல்லையா, ஒரு பூனை நாய் இருந்திருந்தா வச்சுக்கோங்க, அதையே நினைச்சுட்டு எப்படி இவர் ஜடபாரதர் வந்து தன் மானையை பத்தி நினைச்சுட்டு அவர் உயிரை விட்டாரோ, அடுத்த ஜென்மத்திலே அவர் மானே பிறந்தாரு. ஆனா அவருக்கு லாஸ்ட் பர்த்ல எல்லாம் நன்னவு இருந்தது. ஃபாரஸ்ட்ல எவ்வளவு தவம் இருந்திருந்த ஜடபாரதர் இவர் எப்படி எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த மான் வந்து அவர் பாக்குறாரு. அந்த ஸ்டோரி தெரியும்னு நினைக்கிறேன். அந்த குட்டி அப்புறம் அந்த தண்ணியில போறதுன்னா ஒரு பயந்துன்னு அப்புறம் அது வந்து அந்த அம்மா மான் தவறி செத்து போயிடுறது. அந்த குட்டி மானை வந்துட்டு அது அவர் செத்து போயிட்டான். அதுல இருந்து அவர் வந்து ஃபாரஸ்ட்ல கடும் தவம் புரிகிறார் அவர். ஆனா அதை விட்டுட்டு அந்த மான் பின்னாலேயே அதை குளிப்பாட்டுற, அதை நல்லா பாத்துக்கிறது. ஒரு வைல்ட் அனிமல்ஸ் வருது இல்லையா, அதை தாக்கிறதுக்குள்ள அதை சேஃப்டி அதே தான் யோசிக்கிறார். அதை யோசிச்சு அவர் வந்து கடைசியில அவர் வந்து செத்து போயிடும்போது அந்த மானியை நினைச்சு செத்து போறதுனால அடுத்த ஜென்மத்திலேயே அவர் மானா பிறப்பார். அதனால நம்ம என்ன நினைக்கிறோமோ இந்த பர்த்ல அதே அடுத்த ஜென்மத்திலயும் நம்ம அதே பர்த் தான் நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம கையில இருக்கு நம்ம என்ன கேட்கணும்னு. நம்ம என்ன வந்து நான் சொல்றேன், பிரம்மலோகா, சிவலோகா, விஷ்ணு லோகா, கிருஷ்ண லோகா, அது நீங்க இது பண்றீங்களோ, இல்லாட்டா ஹஸ்பண்டை பத்தி, ஒய்ஃபை பத்தி, குழந்தைகளை பத்தி நான் பண்ணணும், குழந்தைகளுக்கு என்ன ஆகும் இதே மாதிரி நம்ம வந்து அஞ்ஞானத்தோட இதே லைஃப் நம்ம வந்து இதே நினைச்சுட்டு பண்ணோம்னா ஒண்ணுமே இல்லை. அதனால இது நம்மளோட டெம்பரரி உலகம். நம்ம பெர்மனன்ட் உலகம் போனோம்னா நல்ல உலகம் நம்மளுக்கு கிடைக்கணும். மேல் உலகத்துக்கு போனோம்னா நம்ம கிருஷ்ணரையை பத்தி யோசிச்சுட்டு கிருஷ்ணரே ஸ்மரணம் பண்ணி கிருஷ்ணரை தவிர வேற கிருஷ்ணா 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 அவர் பல்லாக்குல வந்து நம்மளை அழிச்சுட்டு போவார். அதுதான் இதுல வந்து தான் இருக்கு. அதனால என்னைக்குமே நம்ம அந்த சூட்சும உடல் இருக்கு பாருங்க, அது வந்து என்னைக்குமே மறு உடல் இது பண்ணும்போது வந்து ஒரு வாழ்க்கை போராட்டமே இதெல்லாம் ஏற்பட்டு இதுல இருந்து நம்ம வெளியில வரணும்னா பெர்மனன்ட் ரெமெடி என்ன நம்மளுக்கு? கோகுல விருந்தாவன் தான். எல்லாம் நம்ம கிருஷ்ணா உணர்வுல நம்ம எல்லாரும் சேர்ந்து நம்ம எப்படி எல்லாம் சேர்ந்து நம்ம நல்ல இந்த சாது சங்கம் நல்ல இதுல இருந்தா நிச்சயமா நம்மளுக்கு கிருஷ்ணர் நம்மள அழிச்சுன்னு போவார். அது வந்து 100% நிச்சயம்.
அவ எப்படி இருக்காளோ தகுந்த மாதிரி அந்த பிரெயின் அவளுடைய தகுந்த அவ என்ன யோசிக்கிறாளோ அது முக்கியமா எல்லாரும் மனசுல வச்சுக்கோங்க. நம்ம எல்லாம் டெம்பரரி தான். இன்னைக்கு என்னன்னு அடுத்த விஷயம் என்ன ஆகும் யாருக்குமே தெரியாது. அதனால என்னைக்குமே யோசிக்கிறது நல்ல கிருஷ்ணரை பத்தி யோசிச்சுட்டு நல்ல சத்சங்கம்ல இருந்துட்டு நல்ல சான் பண்ணி நல்ல பகவத்கீதா படிச்சு பிரபுபாதா புக்ஸ படிச்சு நல்ல ராமுக்கெல்லாம் போயிட்டு வந்து நிறைய அதை பத்தி இது பண்ணி நிறைய வேத நூல்களை வந்து நிறைய இதெல்லாம் ஸ்லோகம்லாம் படிச்சு நம்ம எப்படி ஹையர் பிளானட்ஸ்க்கு எப்படி டாப் மோஸ்ட் பிளானட்டுக்கு எப்படி போகணுமோ அது நம்ம கையில தான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நெக்ஸ்ட், உடல் விட்டு உடல் பாய்தல். காற்று நறுமணத்தையோ அல்லது துர்நாற்றத்தையோ சுமந்து செல்கிறதோ அவ்வாறேதான் ஆத்மா தனது மலைநிலையிலே அடுத்த உலகத்தில் எடுத்து செல்லுகிறது. நமது தற்போத சிந்தனையே நமது அடுத்த உடல் தீர்மானிக்கிறது. இதுல என்ன இருக்குன்னா, எப்படி நம்மளுக்கு காற்று ரெண்டு நம்மளுக்கு நறுமணம் ஒரு நல்ல ஃப்ளவர்ஸ் நல்லா இருந்தா இது இருக்கு பாருங்க, அது நல்ல ஸ்மெல் வரும். அதே மாதிரி ஒரு துர்நாற்றம் ஒரு பப்ளிக் ஜெனரல் டாய்லெட் பப்ளிக் இது இருக்கல பாருங்க, எங்க அந்த இந்த ஒரு மாதிரி எங்க ஒரே இதெல்லாம் கார்பேஜ் போட்டிருக்காளோ அது நம்மளுக்கு துர்நாற்றம் தான் வரும். அதே மாதிரி நம்மள ஆத்மாவும் நம்மளோட மனநிலைய அடுத்த நிலத்துக்கு எடுத்து சொல்றது. நம்மளுக்கு இப்ப நம்ம நல்லதே யோசிச்சா வச்சுக்கோங்க, அதே கண்டினியூட்டி நம்மளுக்கு நெக்ஸ்ட் பர்த்ல இருந்து அதே மாதிரி வரும். அதுக்கப்புறம் அதனால நம்ம என்னைக்குமே இந்த இதுல நல்லா யோசிச்சு ஒருத்தருக்கும் துக்கம் கொடுக்காம ஒருத்தரையும் புண்படுத்தாம என்னைக்குமே சின்சியரா ஆனஸ்டா பொய் சொல்லாம ஏமாற்றாம எல்லாருக்கும் நம்ம நல்லதே நம்ம சொல்லி நம்மளுக்கு எவ்வளவு தெரியுமோ கிருஷ்ணரை பத்தி பகவத்கீதா பத்தி எல்லாருக்கும் எல்லாருக்கும் அதை பத்தி அவளுக்கு சொல்லி அவளையும் நம்ம இந்த மாதிரி இந்த கிருஷ்ணா உணர்வுல எப்படி இருக்கணும் அந்த மாதிரி நம்ம யோசிச்சாலே அது ரொம்ப நல்ல காரியம். அது மாதிரி நல்ல காரியத்திலேயே எப்போதும் அதே மாதிரி மனசு செலுத்தி அந்த பாக்கி தூர் காரியத்துக்கெல்லாம் மனசு செலுத்தாம எல்லாரையும் நல்லது யோசிச்சு அகங்காரம் இல்லாம நான் இருந்தாதான் இந்த வீட்டுல எல்லாம் நடக்கிறது, நான் இருந்தாதான் எல்லாம் சமைக்க முடியும், நான் அப்படி இல்லாம நம்ம கடவுள் தான் எல்லாம். நம்ம ஒரு ஒரு த்ரூண்டு கூட ஒண்ணுமே கிடையாது. கடவுள் நம்மள எல்லாம் இது பண்றாரு, நம்ம ப்ரொடெக்ட் பண்றாரு, நம்மள பாக்க நம்மள பண்ண வைக்கிறாரு, எல்லாம் கடவுள் தான், வேற ஒருத்தருமே கிடையாது. நம்ம எல்லாம் தாசனுக்கு தாசன் தாசாயி தாசன், சர்வெண்ட் ஆஃப் த லார்ட். நம்மளாம் சர்வெண்ட் கூட உள்ள தூசி கூட இல்ல. நம்ம ரொம்ப கஷ்டம் அந்த கடவுள் பக்தியில வருது, அது படிப்படியா தான் வர முடியும். அதனால இதுல இருந்து நம்ம நல்ல சிந்தனை நல்ல காரியம் நல்ல நம்ம கடமை நம்ம நல்லதே பண்றது, பெரியவாளுக்கெல்லாம் உதவி பண்றது, அதுக்கப்புறம் நல்ல சத்சங்கங்கள் இருக்கிறது, நல்லா சொல்லி தரது, பகவத்கீதா 4 பேரை கூப்பிடுங்கோ, பகவத்கீதா சொல்லித்தாங்கோ, ஸ்லோகம் படிங்கோ, அவளை சேர்த்து நீங்களும் நிறைய தெரிஞ்சுப்பேள், ஒருத்தருக்கு நீங்களும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவேள் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ். அது மாதிரி நல்ல காரியத்துல எப்போதும் சிந்தனையில இருக்கணும், துர்காரியத்துல என்னைக்குமே சிந்தனை போகவே கூடாது. மத்த வீட்டுல என்ன ஆச்சுன்னா நம்மளுக்கு ஒண்ணும் வேண்டாம், என்ன எல்லாம் வம்பு, இந்த கிராமிய கதை இருக்கு பாருங்கோ, அதெல்லாம் வேண்டவே வேண்டாம். நம்ம இந்த கிராமிய கதை விட்டுட்டு இந்த கிருஷ்ண உணர்வுல பக்தி உணர்வுல பக்தி யோகால நம்ம எப்படி போவோம், அதே மாதிரி ஒரு மெயின் எய்ம் இன் கோல் இன் லைஃப் இஸ் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். அதுதான் நம்ம மனசுல எப்போதும் வச்சுக்கணும். அடுத்தது மாதாஜி, அடுத்த ஸ்லைட். படிக்காதவங்க வேணா வாசிங்க, ஸ்லோகம் வாசிங்க. வேற யாராவது வாசிக்கிறீங்களா? யாரும் வாசிக்கலன்னா கோபால தேசிகன் துளசி மகாராணி வாசிங்க மாதாஜி. ஒரே செகண்ட் மாதாஜி, அது ரொம்ப சிறுவத்துக்கு புக் எடுத்துறேன். 10th ஸ்லோகம் மாதாஜி, 15th chapter 10th ஸ்லோகம். மாதாஜி உக்ராமந்தம் சிதிதம் வாபி குஞ்சான வா குணானுவிதம் விமுடா நானு பஷ்யந்தி ஞான சச்சுசக. முட்டாள்கள் உயிர்வாளி எவ்வாறு தனது உடலை கைவிடுகிறான் என்பதையோ, இயற்கை குணங்களின் மயக்கத்தின் கீழ் எத்தகைய உடலை அவன் அனுபவித்துக் கொண்டுள்ளான் என்பதையோ புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் யாருடைய கண்கள் ஞானத்தில் பயிற்சி பெற்றுள்ளதோ அவரால் இவை அனைத்தையும் காண முடியும். நன்றி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. முட்டாள்கள் உயிர்வாழி என்று எவ்வாறு தனது உடலை கைவிடுகிறான் என்பதையே இயற்கை குணங்களிலிருந்து மயக்கத்தின் கீழ் எத்தகைய உடலை அவன் அனுபவித்துக் கொண்டுள்ளான் என்பதையோ புரிந்து கொள்ள
முடியாது. அவனுடைய ஆனால் யாருடைய கண்கள் ஞானத்து பயிற்சி பெற்றுள்ளதோ அவரால் இவ்வியனத்தை காண முடியும். பாருங்க, இதுல என்ன சொல்றேன்னா, இந்த ஞான சக்ஷுஷோ என்று வந்து ரொம்ப ஒரு வேர்டு ரொம்ப முக்கியமானது. ஞானம் இல்லாட்டாலும் தன்னோட வந்து உயிர் வாழி தன்னோட உடலை விடுகிறானா இல்லையா, அத வந்து அடுத்த பிறவில என்ன அடைய போறான்னு அவளுக்கே தெரியாது. அது இல்லாம நம்ம ஒரு குறிப்பிட்ட உடலில் இப்போ இருக்கோம் நம்ம. அவனால அதுவும் புரிந்து கொள்ளவே முடியாது. அதனால எப்ப நம்ம புரிஞ்சுக்க முடியும்? இவாள்லாம் முட்டாள்கள். அது என்ன எப்படி பிரிக்க முடியும்? நம்ம ஒரு ஆன்மீக குருவிடம் இருந்து நம்ம வந்து யாரு நம்மளுக்கு யாரு ஆன்மீக குரு இருக்காளோ அவாட்டேந்து சாஸ்திரங்கள் எல்லாம் கத்துந்து அவ பகவத்கீதால இருந்து எல்லாம் அவளோட இருந்து எல்லாத்தையும் அதோட நாலேஜ் ரொம்ப அவசியம். வந்து இந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு காண்பதற்காக வந்து வந்து பயிற்சி பெற்றவன் இல்லாட்ட அதிர்ஷ்டசாலியோ ஒவ்வொரு வாழ்வும் ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலை தான் அவன் வந்து நம்மளோட உடலைங்கிறது போறது. நம்ம வந்து எந்த சூழ்நிலையில நம்ம இருக்கோம், அந்த மாதிரி சூழ்நிலையில ஜட இயக்கத்தில வந்து எல்லாமே மயக்கத்துல எல்லாம் இருக்கும். அதனால என்ன ஆறுது, அது விளைவு என்னன்னா ஒரு புலனின்பம். என்ன இந்த புலனின்பம்? எப்பொழுதும் ஒரு மயக்கத்திலேயே இருந்துட்டு அதுக்கப்புறம் அதுல காமம், குரோதம், மதம், ஆச்சரியம், லோபம் இதெல்லாம் நம்ம இருக்கோம் தெரியுமா? இந்த மாதிரி முட்டாளாக இந்த மாதிரி ஒரு வாழ்வில என்ன இருக்குன்னு அதுவே நம்மளுக்கு அறியாம எல்லா சக்திகளும் இழந்து அது வந்து அவளுக்கு சிந்தி பார்க்க கூடாம டைம் இல்லாம அப்படி போயிட்டு இருக்கு. அதனால இவெல்லாம் என்ன பண்ணணும், இதுல இருந்து வெளிப்படணும்னா ஒரு ஆன்மீக குருவை வந்து நம்ம இது பண்ணி அது வந்து அதுல இருந்து எவ்வளவு நம்ம என்னெல்லாம் நல்லது கேட்க முடியுமோ, பகவத்கீதா பாகவதம் எல்லாம் படிச்சு நம்ம இதுல இருந்து எப்படி முன்னுக்கு வர முடியும், கிருஷ்ணா உணர்வை எப்படி முடியும், ஆன்மீக உலகத்துல எப்படி நம்ம போகணும்னு அதே மாதிரி ஒரு குறிக்கோள் வச்சுட்டு நம்ம வந்து நம்மளோட வாழ்க்கைய ப்ரொசீட் பண்ணணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யார் இதை பார்க்க முடியும்? மூடர்கள் ஆத்மா உடல் மாறுவதை அறிவதில்லை. ஆனால் ஞான கண்கள் ஞான சக்ஷுஷு உடையவர்கள் உண்மையான உணர்கிறார்கள். நான் சொன்னேன்ல இந்த ஞான சக்ஷுஷு ரொம்ப ரொம்ப அந்த சொல் ரொம்ப முக்கியமானது. ஞானம் இல்லைன்னா வந்து ஒண்ணுமே இல்லை. உயிர் வாழ்வு வந்து எல்லாம் உடலை விடுறா இல்லையா, அடுத்த பிறகு என்ன அடைக்க விட ஒருத்தருக்குமே புரியாது. அதனால எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம வந்து நல்ல ஞானத்தோட நம்ம இருக்கோமோ நம்ம ஆத்மாவா நல்ல இடத்துல போய் சேரும். அதனால அந்த உண்மையை யாரு அறிகிறாளோ அவளுக்கு வந்து அந்த ஞான கண்கள் இருக்குதான், அதுக்குதான் ஞான சக்ஷுஷாங்கிறா. அதனால என்னைக்குமே நம்ம வந்து யோசிக்கணும், நம்ம வந்து எப்படி நம்ம வந்து முட்டாள் இல்லாம எப்படி புத்திசாலியா பண்றதுக்கு நம்ம என்ன பண்ணினா அது தகுந்த மாதிரி நம்மளுக்கு வந்து நெக்ஸ்ட் லைஃப் கிடைக்கும். இந்த லைஃப்லயும் நம்ம வந்து 4 பேருட்டேந்து நல்லது கத்துண்டா அதுல நம்மளுக்கு என்ன எவ்வளவு இதுல பாருங்க, நீங்க எவ்வளவு தடவை பகவத்கீதா படிச்சா கூட, நம்மளே படிச்சோம் இத்தனை நாளா நம்மளுக்கு பகவத்கீதா புஸ்தகம் எல்லாம் இருந்தது. ஆனா இதை புரிஞ்சுதா நம்மளுக்கு? இல்லவே இல்லை. புஸ்தகம் கூட சில பேரு திறக்காம இருக்கிறவாளுக்கு நிறைய பேர் இருக்கா. அப்புறம் இப்ப நிறைய பேர் கிளாஸ் ஜாயின் பண்ணிட்டு இப்போ பகவத்கீதாவை ஓபன் பண்ணிட்டு அவளுக்கு அதுல இருந்து எவ்வளவு ஞானம் நாலேஜ் தெரியறது. இதுல இருந்து எப்படி ஆத்மானா என்ன, உடல்னா என்ன, உடல் டெம்பரரி, ஆத்மா தான் பெர்மனன்ட், ஆத்மாவோட சைஸ் என்ன, எல்லாம் நம்மளுக்கு தெளிவா எவ்வளவு தெரியுது. இதுக்கு முன்னாடி நம்மளுக்கு இதெல்லாம் தெரியுமா? ஒண்ணுமே தெரியாது. ஏதோ பகவத்கீதா தெரியும், ஏதோ டிவி சீரியல் பார்ப்போம், ஏதோ இது மகாபாரத் போரு, கிருஷ்ணா அவ்வளவுதான் தெரியும். ஆனா இப்ப நம்ம ஒரு சாப்டர் படிக்கும்போது ஒரு ஆழ்ந்து அதை யோசிக்கிறோம். அதுக்கப்புறம் அதுல எவ்வளவு நம்ம நிறைய உதாரணம், எல்லாருடைய உதாரணங்களும் நம்ம படிக்கிறோம். இப்ப நம்ம பாக்குறோம் நாரதர் பாருங்க. நாரதர் எப்படி பாவம், அவர் வந்து வேலைக்காரனோட பிள்ளையா இருந்தான். 5 வயசுலயே வந்து அவ வந்து பெரிய மகாமுனிவர்களா அங்க சாப்பிட வந்திருந்தார். அங்க இதுக்காக அம்மா எங்க வேலை பண்ணிட்டு இருந்தாலும் அங்க வேலைக்காரியா. வேற ஒருத்தருக்குமே நாரதர் கிடையாது. 5 வயசு பையன். அவளுக்கு எல்லாம் இது பண்ணி அவளோட இருக்கிற பாக்கிய சாட்டு அவளோட எல்லாத்தையும் கேட்டு அதுக்கப்புறம் இப்படி கஷ்டப்பட்டு 5 வயசு குழந்தைக்கு என்ன தெரியும் நீங்க பாருங்க. அப்படி நாரதர் அப்படி கேட்டு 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 ஸ்ரவணம் எப்படி எந்த மாதிரி நிலையில போனார். அதுக்கப்புறம் அவரோட அம்மாவும் தவறி போயிட்டான். அதுல இருந்து அவர் காட்டு கிளம்பினார். ஒரு வாட்டி அவர் தரிசனம் கிடைச்சது பகவானோடது, ஒரே நிமிஷம் தான். ஆனா அதுல அவர் திருப்பி தானார். அவர் சொன்னார் இல்ல,
நீ இன்னும் இந்த ஆன்மீக உலகத்துல போ, அப்ப நான் உனக்கு திருப்பி தரிசனம் தரேன். இவ்வளவுதான், நான் திருப்பி உங்ககிட்ட வரவே மாட்டேன். அதே மாதிரி நம்ம பகவானை வந்து தரிசனம் பண்ணணுங்கிறது ஈஸியே கிடையாது. அது நம்ம வந்து அதோட லயிக்கணும். லயித்து அதுல இருந்து எவ்வளவு அவருக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ, அவருக்கு என்னெல்லாம் பிடிக்காதோ அதெல்லாம் பண்ணாம, ஆன்மீக குருவை நம்ம என்னைக்குமே குருவை எடுத்துண்டு, குரு இனிஷியேஷன் எடுத்துட்டு, அந்த மாதிரி பாரம்பரியம் என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் நம்ம இது பண்ணிட்டு அதே மாதிரி ஃபாலோ பண்ணினா தான் நம்ம இதுல இருந்து நம்மளுக்கு முக்தி அடைய முடியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபஞ்சத்தை இயக்குவார். சூரியன் மற்றும் சந்திரன் ஒளி அவன் ஆற்றலே. அவனே கிரகங்களை தன் சக்தியால் ஈர்ப்பு விசை தாங்கு நிற்கிறான். இதுல பாருங்க, சன்னு காமிச்சிருக்கு, அப்புறம் வந்து எல்லா கிரகங்கள்லாம் தெரியறது. இதுல எப்படி ஈர்ப்பு இருக்குது பாருங்க. இதுல வந்து எப்படி நம்ம வந்து சன் ஒரு வந்து காத்தால சூரியன் இல்லைன்னா வரலன்னா ஒரு நாள் எப்படி ஆயிடும்? ஃபுல்லா டார்க்னஸ் இருக்கும். அதனால சூரியன் வந்தாதான் எல்லாம் பிரகாசம். அதே மாதிரி அதேதான் ஆன்மீக உலகம்லாம். ஆன்மீகம் நம்ம மேல இதுல போனோம் வச்சுக்கோங்க, மேல் பிளானட்ல அங்க வந்து லைட் அவசியம் இல்ல, ஒண்ணு வேண்டாம். ஃபுல்லா 24 ஹவர்ஸும் நம்ம வந்து என்னைக்குமே இருந்துட்டே இருக்கும், பிரகாசம் இருந்துட்டே இருக்கும். இந்த மாதிரி டார்க்னஸே கிடையாது. நம்ம அப்புறம் நம்ம பிரைட்னஸ்ல இருந்து டார்க்னஸ்ல வந்தா என்ன? நம்ம லைஃப்ல டார்க்னஸ்ல வரவே கூடாது. என்னைக்குமே நம்ம பிரைட்னஸ் கிட்டதான் நம்ம என்னைக்குமே போகும். அதுதான் சன் ரேஸ், சன்னோட ரிஃப்ளெக்ஷன் இதெல்லாம் தான் காமிக்கிறது. அதனாலதான் வந்து என்னைக்குமே நம்ம வந்து அது எப்படி பண்ணணும் அதே மாதிரிதான் யோசிக்கணும் நம்ம என்னைக்குமே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதனாலதான் அவர் சொல்றார், ஒவ்வொரு சூரியன் பிரகாசம் யார்கிட்ட வருது? பகவான்கிட்ட தான் வருது. சந்திரன் பிரகாசம் யார்கிட்ட வருது? பகவான்கிட்ட தான். நெருப்பு பிரகாசம் யாரிடம் வருது? எல்லாமே பகவான்கிட்ட தான் வருது. இது வந்து யாருக்கு அறிவில் இருக்கோ அவளுக்கு புரியவே புரியாது. இருந்தாலும் வந்து ஒருத்தர் வந்து யாரை வந்து இறைவனை பத்தி யாரு விளக்குகிறாளோ, யாரு புரிந்து கொள்கிறாளோ, யார் அந்த ஞானத்தை வந்து அடைகிறாளோ, அதுக்கு வந்து சூரியன், சந்திரன், நெருப்பு என்ற மின்சாரம் எல்லாம் அவரை வந்து எல்லாம் பார்த்துக்கிறா. எல்லாம் சூரியன் பிரகாசம், சந்திரன் பிரகாசம், நெருப்பு, இந்த மின்சாரம் பிரகாசம் எல்லாமே புருஷோத்தமனான முழமுதற் கடவுள்லேருந்து தான் வருதுங்கிறது நம்ம வந்து புரிந்து கொள்ளணும். அதுதான் இந்த வாழ்க்கையோடைய கருத்து. அதுதான் கிருஷ்ணா உணர்வின்னு தொடக்கம் கூட. இந்த ஜட உலகங்கள் என்னன்னா ஒரு கட்டுண்ட ஆத்மாவா இருக்கிறது வந்து எல்லாமே நம்ம வந்து பரமாத்மா இருக்கா, பரமபுருஷன் அம்சங்கள் தான். ஆனா வந்து எப்படி நம்ம வந்து அந்த அம்சங்களை வந்து எடுத்துட்டு இறைவரோட திருநாட்டத்திற்கு எப்படி சொல்ல முடியும்? அதுதான் இதுல வந்து படிப்படியா நம்மளுக்கு எல்லாம் சொல்றா. இந்த பிரபஞ்சம் என்னன்னா ஃபுல்லா சூரியனாலதான் எல்லாம் பிரகாசமா இருக்கு. அதனால இந்த ஸ்லோகத்திலிருந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம் எல்லாமே. அது மாதிரி எல்லாமே சூரியன், சந்திரன், கிரகங்கள் எல்லாமே ஒரு பிரபஞ்சத்துல ஒரு சூரியன் மட்டும்தான் இருக்கிறது. அதே மாதிரி பகவத்கீதையிலையும் நம்ம வந்து 10ல 10.21ல படிச்சிருக்கோம் இல்லையா? அந்த வந்து என்னைக்குமே சந்திர நட்சத்திரங்கள் எல்லாம் ஒண்ணு, நட்சத்திரம் எல்லாம் இது ஒண்ணு. சூரிய ஒளிக்கு காரணம் வந்து பரமபுருஷன் ஆன்மீக ஒளியே மட்டும்தான். வந்து எல்லாமே சூரியன் உதித்தனோட தானே மனிதன்கள் எல்லாம் செயல்கள்லாம் தொடங்கிறாள் இல்லையா? இல்லாட்ட டார்க்னஸ் இருந்தாலும் தூங்கின்னு தானே இருக்கா. எப்போ சூரியன் வருதோ அதுக்கு முன்னாடி எழுந்து நம்ம வந்து எப்படி பக்தி பாதையில போறோமா. அதே மாதிரிதான் நம்ம வந்து அப்புறம் அதே மாதிரி அந்த உணவு பொருட்கள்ல பண்ணனால நெருப்பை வந்து நம்ம ஆரம்பிக்கிறோம். அதே மாதிரி தொழிற்சாலை எல்லாமே அதுல இருந்து அப்புறம் தான் பிகினிங் ஆறுது. அது வந்து அந்த நெருப்புனால எவ்வளவு நல்ல நல்ல காரியங்கள்லாம் ஆறுது. அதனால சூரியவதம், நெருப்பு, சந்திரன் எல்லாமே ஒரு உயிர் வாழிகளுக்கு இன்பம் தருகிறது. இது வந்து இவரோட உதவி இல்லாம நம்ம யாருமே இருக்கவே முடியாது. அதனால சூரியன், சந்திரன், நெருப்பு எல்லாமே புருஷோத்தரமா முழமுதற் கடவுள் கிருஷ்ணாவிடம் இருந்தே தான் வந்திருக்கு. என்னாலும் ஒருத்தர் இதை புரிஞ்சு கொள்ளணும். அது வந்து அதனாலதான் கிருஷ்ணா உணர்வு கூட ஆரம்பமாகிறது. சந்திரன் ஒளியால் வந்து என்ன காய்கறிகள் எல்லாம் வளப்படுகிறது இல்லையா? அதே மாதிரி பரமபுருஷர் பகவானோட கருணையாலதான் நம்ம இருக்கோம். அதனால அந்த வந்து எல்லாருக்கும் அது புரியணும். வந்து நிலவொளி வந்தாதான் நம்மளுக்கு வந்து மகிழ்ச்சியாவும் இருக்கு. அதனோட கருணை இல்லட்டா வச்சுக்கோ, இப்ப சூரியனே இருக்க முடியாது. சந்திரன் பகவான் பரமபுருஷர் பகவானால் தான் இதெல்லாம் உண்டு. அது இல்லட்டா சூரியன் இருக்காது, சந்திரன் இருக்காது, நெருப்பும் இருக்காது, எல்லாமே ஒண்ணுமே இருக்காது. யாராலையும் வாழவே முடியாது.
அது வந்து இதெல்லாம் நம்ம யோசிச்சுட்டு அதுக்கு மாதிரி இது பண்ணணும். அதுக்கப்புறம் ஜீரணம் 4 வகை ஜீரணங்கள். வைஸ்வனரா நெருப்பே நானி. அதான் இந்த ஜீரண சக்தியை பத்தி எல்லாம் சொல்றார். நினைவு எல்லாருடைய இதயத்தில் நான் வீற்றிருக்கிறேன், என்னிடமிருந்து நிறைவாற்றலும் அறிவும் மறதியும் வருகின்றது. இதுல என்ன ஜீரணம் வந்து 4 வகையில ஜீரணங்கள் இருக்கு. அதுல வந்து நம்ம வந்து அதனால என்னன்னா இதுக்கப்புறம் நினைவு எல்லாரோட இதயத்திலே நானே தான் இருக்கேன். என்னாலதான் அவளுக்கு நினைவும் இருக்கு, அறிவும் இருக்கு, மறதியும் இருக்கு. அதனாலதான் அதனாலதான் இந்த உயிர்வாழிகளை வந்து ஜீரண நெருப்பாக இருக்கிறது. உட்சுவாற்றம் நம்ம கொண்டு வரும், வெளிச்சாற்றும் கொண்டு வரும். அதே மாதிரி 4 விதைகளை உணவாம் செரிக்க செய்கிறேன். எதனால ஒண்ணு வந்து உலகில் வந்து நெருப்பாக இருக்கும். வந்து ஒரு உச்சுவாசம் உண்டு, வெளிச்சுவாசம் உண்டு, காற்று உண்டு. இதனாலதான் நம்ம வந்து 4 விதமான உணவையும் நம்மளாம் டைஜஸ்ட் பண்ண முடியுது. இதுல ஆயுர்வேத சாஸ்திரம் என்ன சொல்றேன்னா வந்து நம்ம சாப்பிடும் போது வந்து டைஜஸ்ட் பண்ணும்போது நெருப்பு ஒண்ணு வயிற்றுல இருக்குமா. இந்த நெருப்பு எரியல பசியே இருக்காது. இந்த வந்து நெருப்பை வந்து நம்ம முறையாக வந்ததுனாலதான் நம்மளுக்கு பசியே எடுக்கிறது. அது வந்து சமயம் நெருப்பு சரியா இல்ல வச்சுக்கோங்க, அதுக்குதான் நம்ம வந்து ஹெல்த் இதாகி நம்மளுக்கு சிகிச்சை அவசியமா இருக்கு. நம்மளோட ஹெல்த் டிட்டேரியேட் ஆகி அதனாலதான் இந்த நெருப்பு தான் முதற் கடவுளோட பிரதிநிதியாகும். அதனால இதுல வந்து ஒவ்வொரு நெருப்பின் உருவில் வயிற்றின் இருப்பதாக எல்லா விதமான உணவு பொருட்களையும் அவ டைஜஸ்ட் பண்றதுக்கும் எல்லாம் இதுதான் நம்மளுக்கு ரொம்ப இதா இருக்கு. அப்புறம் எல்லாம் வந்து எல்லா விதமான உணவுப் பொருட்களை சேர்ப்பதனால அவர் தான் உதவி செய்கிறார். உண்ணும் சாப்பிடுறது கூட உண்ணும் விஷயத்துல கூட உயிர் வாழ்வே சுதந்திரமானதே கிடையாது. நம்ம வந்து டைஜஸ்ட் பண்றதும் பரம புருஷரால உதவி இல்லாம உண்ணவும் முடியாது, ஜெரிக்கவும் முடியாது. அதனாலதான் அவர் எல்லா உணவுப் பொருட்களையும் உண்டாக்கி அவர் வந்து நம்ம பகவான் பரமபுருஷர் பகவான் தான் நம்மளுக்கு டைஜஸ்ட் பண்றார். அவரோட கருணையா தான் நம்ம அந்த வாழ்க்கையை அனுபவிக்கிறதுனால அதனால என்னைக்குமே நம்ம வந்து பகவான் வந்து இது உடலுக்குள் இருக்கிறார், நம்மளோட காற்றினுள் இருக்கிறார். அப்புறம் எல்லாமே அவர் 4 வித உணவுப் பொருட்களும் இருக்கிறார். என்ன சாப்பிடுறோமோ, என்ன மெல்லப்படணுமோ, என்ன நக்கப்படுகிறோமோ, என்ன உறிஞ்சுகிறோமோ எல்லாமே சக்தியாட்ட இருக்கு. நம்மளுக்கு 4 இருக்கா இல்லையா? என்னெல்லாம் பண்றோம்? உணவுப் பொருட்கள் என்ன அருந்துகிறோம், அப்புறம் மெல்லப்படுறோம், அப்புறம் நக்குவோம் நம்ம, அப்புறம் உறிஞ்சுவோம். எல்லாம் யாரு சக்தி கொடுத்திருக்கார்? பகவான் தான் இதோட சக்தியை கொடுத்திருக்கார். அதே மாதிரி நம்ம வந்து எல்லாரோடையும் அவர் தான் இருக்கிறார். அவராலதான் நம்மளுக்கு வந்து நினைவு ஏதாவது இருந்தா நினைவுதான் வருது. அறிவு யாரால வளருது? பரமபுருஷர் பகவான் புருஷோத்தமனாலதான் நம்மளுக்கு அறிவும் வளருது. மறதி என்னதாருது? மறதியும் அவராலதான். அதனால மறதி அறிவு எல்லாமே நம்ம பரமபுருஷர் பகவான் தான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஷரம் வீச்சுரம் நிலை ஜட உலகில் விழுந்த அனைத்து உயிரினங்கள். அக்ஷரம் வீச்சுற்றா நிலை ஆன்மீக உலகில் உள்ள முக்தி அடைந்த ஆத்மாக்கள். இதுல எப்படி காமிக்கிற பாருங்க, 2 வகை ஜீவன்கள் இருக்கு. ஷரம் வீச்சியறை இருக்கிறது, ஜட உலகில் இருக்க எல்லா உயிரினங்களும். அக்ஷரம் என்றா வீச்சுயுரா நிலை. பாருங்க, வீச்சுயுரா நிலையால எப்படி இருக்கா பாருங்க. ஆன்மீக உலகில் இவெல்லாம் முக்தி அடைந்த ஆத்மாக்கள். இவெல்லாம் முக்தி அடையாம இருக்கிறதுக்கு நம்ம முன்னாடி எல்லாம் படிச்சோம் பாருங்க. அந்த முக்தி அடையாதுக்கு இதுல 2 பாக்குறாவா முக்தி அடைந்த ஆத்மாக்கள் எப்படி இருக்கா. அதே மாதிரி நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். எல்லாமே அதே மாதிரி பண்ணினாதான் நம்ம வந்து குறிக்கோள் கிருஷ்ணரை வந்து அப்பதான் நம்ம புரிஞ்சுண்டு இதுல இருந்து நம்ம வந்து எப்படி அடையணும்னு அதே மாதிரி நோக்கத்துல நம்ம வந்து இருக்கா. அது மாதிரிதான். அதனாலதான் என்னைக்குமே நம்ம வந்து ஜட உலகிலிருந்து எவ்வளவு வந்து வெளியில வருமோ அதே மாதிரி நம்ம வந்து உயிர் வாழிகளை வந்து 6 மாதமான மாற்றங்கள் நம்மளுக்கு இருக்கு. பிறப்பு, வளர்ச்சி, இருப்பு, உற்பத்தி, சிதைவு மற்றும் மறைவு. இது வந்து இதெல்லாம் ஜட உலகில மாற்றங்கள் ஆகும். ஆனா ஆன்மீக உலகில உடன் வந்து மாற்றமே அடையது கிடையாது. அங்க முதுமையும் கிடையாது, பிறப்பும் கிடையாது, இறப்பும் கிடையாது. எல்லாரும் ஒன்றாக இருக்கா. அதேதான் ஷர சர்வாணி பூதானி அதுன்னு சொல்லியிருக்கா. எல்லாம் எந்த உயிர் வாழ்வும் படைக்கப்பட முதல் உயிர் வாழி பிரம்மாவிலிருந்தா திறந்து ஒரு சிறும்பு கூட, ஒரு சிறு எறும்பு கூட தன்னோட உடலை மாத்திக்கிறதா இல்லையா? அது வந்து அதனால என்னைக்குமே ஆன்மீக உலகில இருக்கிறோம் என்னைக்குமே முக்தி பெற்றவர்களாக இருப்பார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்த ஸ்லைட்.
அழியும் பொருட்கள் ஷரம் மற்றும் அழியாத ஆத்மாக்கள் அக்ஷரம் ஆகிய இருப்பரும் அப்பாற்பட்டவர். புருஷோத்தமர்னா யாரு? யார் அந்த புருஷோத்தமர்? யாரு எனவே அவர் புருஷோத்தம சிறந்த புருஷர் என்று அழைக்கப்படுகிறார். இதுல என்ன சொல்லியிருக்குன்னா, அழியும் பொருட்கள்னா ஷரம், அழியா ஆத்மாகலம்னா அக்ஷரம். இது பகவான் அதுக்கு எல்லாத்தையுமே அப்பாற்பட்டவர். அவரை தான் நம்ம புருஷோத்தமர் என்று நம்ம சொல்றோம். இதுல என்ன சொல்லியிருக்கான்? தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் யாரும் இருவருக்கும் அப்பாற்பட்டு திவ்யமான பரமபுருஷர் பகவான் தான் உத்தமானவர். எல்லாமே இந்த வேதங்களிலும் அதேதான் நான் அந்த புருஷோத்தமனமாகவே கொண்டாடப்படுகிறோம். நம்ம என்ன பண்றோம், நம்ம புருஷோத்தம முழுமுதற் கடல் கிருஷ்ணர் யாருமே பீட் பண்ண முடியாது. அவரோட ஈக்குவலாவும் ஆக முடியாது. அவரோட ஒருத்தரும் அவருக்கு அவரோட கிரேட்டரா ஆக முடியாது, லோயர் மாட்டார். அவர் தான் உன்னதமானவர் எல்லாரும். அதனால என்னன்னா இது ஒரு நம்ம ஒரு உயிர் வாழிகள் என்ன கட்டுண்ட நிலையிலே இருக்கா. முக்தி பெற நிலையிலயும் நம்ம ட்ரை பண்ணி நம்ம எப்படி இந்த முக்தி நிலையில வரணும்னு அதே மாதிரி யோசிக்கணும். அதே மாதிரி எப்பொழுதும் அதுல உயர்வு தாழ்வு வேற வளம் பாக்குறா. இவ உயர்ந்துட்டானா அது ஒரு உயர்ந்துட்டா அகங்காரம் வருது. அப்புறம் அது மேல நம்ம உயர்வு தாழ்வு அதெல்லாம் பார்க்கவே கூடாது என்னைக்குமே. ஆமா, இது அதனால எல்லா வேதங்களையும் முழுமுதற் கடவுளை தான் பரமாத்மா என்று சொல்லப்படுகிறது. எல்லாமே இதெல்லாம் சொல்றது. அதனால பரமபுருஷர் பிரகாசத்தினோட இறுதியான இலக்கும் தான் பகவான் தான். அததான் பரமபுருஷர் எல்லாரோட இதயத்திலும் பரமாத்மாவான ரூபமாக இருக்கிறார். அதேதான் அதே மாதிரிதான் எல்லாமே பெரிய பெரிய ஆச்சாரியெல்லாம் இதே மாதிரி சத்தியவதிக்கும் பரசுராமுக்கும் மகனாக அவர் இத்தர் வியாசதேவர் அதே வேத ஞானத்தை நம்மளுக்கு எல்லாம் புகட்டுகிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யாராவது படிக்காதவங்க படிங்க. ஸ்லோகம் வாசிக்கிறீங்களா யாராச்சும்? மோனிஷா மாதாஜி படிங்க மாதாஜி. சர்வஸ்ய சாகம் ஹிருதி சத்திவிஷ்டோ மத்தக் ஸ்மிருதிம் ஞானம் அபோகனம் வேனதஸ்ய சர்வைரகமேவ வேத்யோ வேதாந்த கிருத் வேதவித்யேவ சாகம். நான் எல்லாருடைய இதயத்திலும் வீட்டுள்ளேன். என்னிடமிருந்தே ஞாபக சக்தியும் அறிவும் மறதியும் உண்டாகின்றன. எல்லா வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவன் நானே. உண்மையில் வேதாந்தத்தை தொகுத்தவனும் வேதங்களை அறிபவனும் நானே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. அதான் சர்வஸ்யம் சாகம் ஹிருதி சன்னிவிஷ்டோ மந்தக ஸ்மிருதி ஞானம் அபோகனம் ச வேதஸ்ய சர்வோரகமேன வேத்யம் வேதாந்த கிருத்து வேதவித் ஏவ சாகம். எல்லாருடைய இதயத்திலையும் பகவான் இருக்கார். எல்லாம் பரமாத்மாவா இருக்கார். அவரிடமிருந்துதான் எல்லா ஞாபக சக்தியும் அறிவும் மறதியும் எல்லாம் இருக்கு. எல்லா வேதங்களிலையும் அறியப்பட வேண்டும் யாரு? பரமபுருஷர் பகவான். அதனால வேதாந்தத்தையும் யாரு வேதாந்தத்தை தொகுத்தாளோ, யாரு அவளை அறிஞ்சுக்கிறாளோ அதை பத்தி நம்ம எல்லாமே அவர் தான். இதான் சொல்றது. இதுல பரமாத்மா முழுமுதற் கடவுள் எல்லாரோட இதயத்திலும் இருக்கிறார். அவராலதான் செயல்களே ஆறுது. அது நம்ம உயிர் வாழிக்கு நம்மளோட முந்தைய பிறவி எல்லாமே அவளுக்கு ஒண்ணுமே ஞாபகமே இருக்கிறது இல்லை. அதனால அவரோட செயல்களும் சாட்சியாக இருக்கிற பரமபுருஷால் வழி நடத்தல் பிரகாரம் அது செயல்படணும் நம்ம எல்லாம். அதனால நம்ம என்னெல்லாம் முந்தைய செயல்கள் இருக்கு, காரியங்களையும் நம்ம தொடர்கிறோம். அதனால அதுக்கு அறிவு வேண்டியிருக்கு. அதுக்கு அறிவு பகவான் நம்மளுக்கு கொடுத்திருக்காரு, ஞாபக சக்தியும் கொடுத்திருக்காரு. அதுக்கு முந்தைய பிறவி நம்மளுக்கு ஒண்ணுமே நினைவே இருக்கிறது இல்ல ஆஸ்பத்திரி என்னாச்சுன்னு. அதனால இறைவன் எங்குமே நிறைந்ததாக இருந்து ஒரு தனிப்படத்த இதயத்தில் எல்லாருடைய இதயத்திலும் அவர் இருக்கிறார். அது அதனால நம்ம என்னைக்குமே பரமாத்மாவை வழிபடுவது மட்டுமின்றி வேதம் அவதார ரூபத்திலும் அவர் வழிபடணும். மக்கள் நம்மளோட வாழ்வை சரியான வடிவமைத்து முழுமுதற் கடவுளுக்கே திருநாட்டிற்கே திரும்ப செல்வது எப்படிங்கிறது என்னெல்லாம் அது நற்பாதையை நம்மளாம் பார்க்கணும். அது நம்மளுக்கு வேதங்கள் நம்மளுக்கு சொல்லித்தரா. அதனால நம்ம அதை பத்தி நம்ம கேச்சிருந்தோம்னா நம்ம கிருஷ்ணர் வியாசதேவராக அவதரிக்கும் போது வேதாந்த சூத்திரத்தையுமே அவர் தொடுத்தாரா இல்லையா?
அதனால அந்த இதுல வந்து இது வந்து வியாச தேவரால கொடுக்கப்பட விளக்க உரை எல்லாம் ஸ்ரீமத் பாகவதம்லயும் எல்லாமே உண்மை, அது அப்சல்யூட் ட்ரூத். அது அதனால அந்த வந்து அது முழுமுதற் கடவுளுக்கு வந்து கட்டுண்ட ஆத்மாவுக்கு விடுதலைக்காகவே அதெல்லாம் அவர் சொல்லியிருக்காரு. நம்ம அந்த வந்து அதுக்கு வந்து உணவுப் பொருட்களும் அதை பத்தி எப்படி உணவுப் பொருட்கள் கொடுத்தா, எப்படி நெருப்பு இருந்தா எப்படி நம்மளுக்கு டைஜஸ்ட் ஆகும், எப்படி எல்லாம் யார் கையில எல்லாம் இருக்கு, எல்லாம் பகவான் கையில தான் இருக்கு. அந்த ஞானமும் நம்மளுக்கு கொடுத்திருக்கார். அது இல்லாம பகவத்கீதையோட ஆசிரியாக கிருஷ்ணரே வடிவுல வந்து நம்மளுக்கு ஞானத்தை கொடுத்திருக்கிறார். அவரே தான் கட்டுண்ட ஆத்மனுக்கு நம்ம வந்தனை புரியறவர் இதுதான். அதனால பகவான் வந்து ரொம்ப கருணை புரிகிறவர், ரொம்ப நல்லவர். அதே நம்ம அந்த பாதையிலேயே நம்ம பின்பற்றி ஆச்சாரியில எல்லாம் சொல்லிருக்கோம், அது மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. வேதங்களில் சாரம். வேதஸ்ரீ சர்வோர் அகம் ஏவ வேத்யோ. எல்லா வேதங்களையும் அறியப்பட வேண்டியவர் நானே. வேதாந்தை தொடுத்தவரும் வேதங்களை அறியபவரும் நானே. இதுல என்ன சொல்லியிருக்கானா, நான் வந்து வேதஸ்ரீ சர்வோர் அகம் ஏவ வேத்யோ, நானே தான் எல்லா வேதங்களையும் தொகுத்திருக்கேன், நானே தான் எல்லாம் அறியப்பட வேண்டியவன், நானே தான் அந்த வேதங்களை அறிபவன், நானே தான். நான் எல்லாம் இந்த வேதங்கள் நல்லா படிச்சு அதுல சாராம்சம் எல்லாம் எடுத்துட்டு நல்லலைய போய் இந்த ஜட உலகத்திலிருந்து எல்லாம் புலன்கள் இது இல்லாம நம்ம வந்து என்னெல்லாம் நம்ம மாற்ற முடியும், நம்ம அப்புறம் அந்த 6 விதமான மாற்றங்கள் நம்மள இதெல்லாம் பண்ண முடியும், இந்த பிறப்பு இறப்பு இதுல இருந்து நம்ம எப்படி வெளிப்பட முடியும், அதெல்லாம் நம்ம இது பண்ணிட்டு நம்ம வந்து என்னைக்குமே ஒருத்தரையும் ஒரு துளி கூட ஒருத்தருக்கும் கஷ்டம் கொடுக்காம நம்ம வந்து எப்படி ஆன்மீகத்துல ஒரு நிலைய முக்தி பெற்றவளா இருக்கணும் எப்போதும் சதா சர்வ காலமும் யோசிக்கணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. விடுபடுவது எப்படி? இது உறுதியான வேர்களை பற்றின்ப என்றும் ஆயுதத்தால் அசங்க சாஸ்திரனை வெட்ட வேண்டும். பற்றின்மை மூலமே நாம் உண்மையான ஆன்மீக வழியை அடைய முடியும். நம்ம வந்து என்னைக்குமே டிட்டாச்சா இருக்கணும், எதை பண்ணாலும் கடமைக்காக பண்ணணும். இந்த உறுதியான வேர்களை வந்து எப்படி இதால இந்த இது பாருங்க, இந்த மரத்தால இது எப்படி இந்த ஒரு சோடு மாதிரி இருக்கு, இதான் ஞானம். இந்த ஞானத்தோட விருத்தியால இதழ் ஞானத்தோல இத வேரை வெட்டி, இது பாருங்க வேற வெட்டி இருக்கா பாருங்க அந்த இதால, அது நம்ம காமிக்கிறா பாருங்க, ஒரு கட்டை மாதிரி இருக்கு, அதுல ஒரு இது மாதிரி வச்சிருக்கா, அதுக்கு நம்ம ட்ரீஸ் எல்லாம் கட் பண்ணுவோமே வச்சுட்டு, அதுதான் நம்மளுக்கு ஞானம். நம்ம ஞானம் எப்படி பெற முடியும்? நிறைய நாலேஜ், நிறைய வேதங்கள் படிச்சு நல்ல முன்னோக்கு இதுல இது நினைச்சு என்னைக்குமே நல்ல உணர்வு, நல் காரியம், பகவானோட என்னைக்குமே நினைவு கொண்டல், அதுக்கப்புறம் பற்றின்மை, அதுக்கப்புறம் பலத்தை யோசிக்காம எப்படி நம்ம எப்படி நம்ம கடவுள்கிட்ட எப்படி போக முடியும், கிருஷ்ணா கிட்ட எப்படி போகணும், அவருக்கு எதெல்லாம் பிடிக்கும், அவருக்கு எப்படி நம்ம இருந்தா அவருக்கு பிடிக்கும், அது மாதிரி யோசிச்சு அதே மாதிரி நம்ம வந்து எப்படி நம்ம உண்மையான ஆன்மீக உலகத்தை மெயின் என்னது சாண்டிங் பண்ணோம், வேற ஒண்ணுமே இல்ல. ஹரே ராம் ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம். இந்த கலியுகத்துல பெஸ்ட் சங்கீர்த்தம் இதுதான், நாமஸ்மரணம் தான். இது பண்ணி அந்த ஞானத்துல நம்ம விருத்தி அடைஞ்சு இந்த பலனின்ப எல்லாத்தையும் யோசிக்காம என்னைக்குமே எதுலேருந்து எப்படி விடுபடணும்னு அதே யோசிச்சு நம்ம வந்து முக்தி நிலையில ஆன்மீக நிலையில எப்படி பண்ணணும், நம்மளோட மெயின் கோல் இன் லைஃப் தான் இருக்கும். ஹரே கிருஷ்ணா. மிக ரகசியமான சாஸ்திரம்னா என்ன? பாவமற்றவனே, இது வேதங்களில் மிகவும் ரகசியமான பகுதியாகும். இதை எவன் ஒருவன் புரிந்து கொள்கிறானோ அது அவன் புத்திமானமாகி அவனோட முயற்சிகள் பூர்த்தி அடைகின்றன. இந்த யாருக்கு இந்த மித வேகங்கள் எல்லாமே ரகசியமான பகுதி இல்லையா? எப்போ ஒருவன் நன்னா புரிந்து கொள்கிறானோ, அதுலேருந்து எப்படி நம்மளுக்கு புத்திமதி கிடைக்கிறதோ அவனோட முயற்சிகள் எல்லாமே பூர்த்தி அடைஞ்சிடுறது. இதுதான் நம்மளோட ரகசியமான சாஸ்திரங்கள் நம்மளுக்கு என்ன சொல்லியிருக்கு, இதுதான் சொல்லியிருக்கு. நம்ம சாஸ்திரங்கள்ல என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் படிச்சு அதுக்கப்புறம் எப்படி நம்ம வந்து முன்னேறி வர முடியும், அதுக்கப்புறம் அதுல இருந்து உண்மை நிலையெல்லாம் நம்மளுக்கு என்னெல்லாம் தெரியும், அதுக்கப்புறம் நம்ம வந்து எப்போ நம்மளுக்கு பகவான் கிருஷ்ண புருஷோத்தமரே என்று தெரியணும். அதுதான் ஒரு பக்குவமான அறிவாளிக்கு பூரண உண்மையை வந்து
அதனால அறிஞன் என்ன பண்றான், தன்னோட மதிப்பு மிக்க நேரத்தில் வந்து வீணடிக்காம பரமபுருஷர் பக்தி தொண்டில் கிருஷ்ணா உணர்வில் நேரடியாக ஈடுபடுகிறான். அது வந்து பகவத்கீதை வந்து உண்மை வந்து ஒண்ணுத்தையும் அடியில வந்து ஆணித்தரமாக உறுதியாக சொல்றது. ஆனா அதனால அது நம்ம அந்த வேத ஞானம் வந்து கேட்டா வச்சுக்கோங்களேன், கிருஷ்ணரிடம் வந்து அதிகாரம் பொருந்தி அவரோட பிரதிநிதிகளிலிருந்து தான் அது கேட்கணும். அது வந்து நம்ம என்ன பண்றோம்னா, நம்ம வந்து வேற யார்ட்டையுமே கேட்க கூடாது. யாரு வந்து அந்த டிசிப்ளின் சக்சஷன்ல இருந்து வந்திருக்காளோ, ஒரு சிஷ்யிட்ட இருந்து சிஷ்யை யார் அவ வந்து தீட்சை பெற்றிருக்காளோ அவர்கிட்ட தான் நம்ம கேட்கணும். அதுக்கப்புறம் வந்து அவளுக்கு நன்னா புரிஞ்சது நம்மளுக்கு எல்லாம் சொல்லுவான். அது வந்து சொல்லும் போது அடக்கத்துடனும் கேட்கணும் நாம. அப்புறம் யார் இதை புரிந்து கொள்கிறாளோ அவதான் வேதங்களை நோக்கத்தை பூரா அறிஞ்சவர்கள். வந்து இதுதான் கிருஷ்ணரோட கருத்து. அதனால எல்லாருமே இதை மனசுல வச்சிருந்து இதே மாதிரி எல்லாம் எப்படி நம்மளோட ஞானத்தை ப்ரோக்ரஸ் பண்ணணும், வந்து எப்படி திவ்ய தொண்டத்துல ஈடுபடணும், எப்படி ஜட இயற்கையிலிருந்து விடுதலை பெறணும், அதுக்கப்புறம் ஆன்மீக வந்து எப்படி பக்தி தொண்டு பண்ணணும், அதேதான் நம்ம வந்து அதனால சாட்சாத் வந்து பகவானும் பக்தி தொண்டும் சாட்சாத் பகவானே ஒன்று என்று நம்ம வந்து யோசிக்கணும். வந்து ஆன்மீகமான என்று நம்மளுக்கு தோணணும். அப்புறம் பக்தி தொண்டு வந்து அந்தர சக்தியில இருக்கிறது. அதனால நம்ம ஏற்கனவே சூரியனையும் நம்ம வந்து எல்லாத்தையும் ஒப்பிடுபட்டிருக்கோம். ஏற்கனவே நம்ம பூனை லாஸ்ட் சாப்டர்ல படிச்சிருக்கோம். எல்லாம் வந்து நம்ம வந்து ஆன்மீக குருவின்ல தான் எல்லாம் வழி நடத்தின கீழே தான் எல்லாம் பக்தி தொண்டு நம்ம வந்து இயங்கணும். இது வந்து அதுக்கப்புறம் இதான் ஒவ்வொரு வந்து கிருஷ்ண உணர்வில இருந்துட்டு பக்தி தொண்டுல இருந்து அறிவுடையவனாகவும் தூய்மையானவனாகவும் இருக்கணும். வந்து அப்படி அவ வரலன்னா அவ ஒரு சாதாரண மனிதன்ல இருந்து எவ்வளவு பெரிய ஞானமான அறிவாளிகளே கிடையாது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இஸ்கான் ராதா கோவிந்த் கோவில் மங்குளரி குலாய் அவர்களின் உபசானத்தில் அடிப்படையில் ஹரே கிருஷ்ணா ஸ்ரீ அத்வைத அதத்வத ஆச்சாரிய விஷ்ணு சிவா நித்யானந்த பிரபு பலராமன் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு கிருஷ்ணா கஜாதர பண்டிட் சக்தி ராதா ராணி ஸ்ரீ வாசுதி பக்தி பக்தரா. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீ வாசாதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் சொல்லுங்க ஸ்லோகம், எல்லாரும் சேர்ந்து சொல்லலாம். நம்ம குரூப் சாண்டிங் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ஹரே ராமா ராம ராம ஹரே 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 கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ஹரே ராமா ராம ராம ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ராமா ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லாம் புரிஞ்சுதா? எல்லாம் நல்லா புரிஞ்சுதா? டவுட்ஸ் இல்லையே பிரபுஜி மாதாஜி? இல்ல மாதாஜி. என்ன கிருஷ்ண கிளியரா எல்லாம் புரிஞ்சுது இல்ல? நான் வந்து இப்ப ஃபாஸ்டா பேசினேனா கரெக்டா ஃபாலோ பண்ண முடிஞ்சது? என்னோட கரெக்டா ஃபாலோ பண்ண முடிஞ்சது மாதாஜி. நல்லா இருந்தது. எல்லாரும் இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்ணுங்க. இதே மாதிரி நம்ம படிச்சதெல்லாம் இன்னொருத்தருக்கு சொல்லித்தாங்கோ, நம்ம குழந்தைகளுக்கும் சொல்லித்தாங்கோ. நீங்க பாட்டி தாத்தாவா இருந்தா பேரன் பிள்ளைகளுக்கு சொல்லிட்டு நிறைய கிருஷ்ணா புக் ஸ்டோரி புக்ஸ் எல்லாம் இருக்கு, கிருஷ்ணா புஸ்தகம் இருக்கு. அதுல நிறைய ஒரு ஸ்டோரி படிச்சு காமிங்க குழந்தைகளுக்கு. அது இன்னொரு குழந்தைகளுக்கு சொல்லி இன்னும் அவளுக்கு இன்னும் கிருஷ்ணா உணர்வு இன்னும் ஜாஸ்தி வந்து அவளும் இந்த மாதிரி நல்ல நல்ல உணர்வு எல்லாம் வந்துட்டு குழந்தைகளுக்கு நல்ல ஃபியூச்சர்ல நல்ல இதா. ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பத்ருஷஸ்ய கிருபா சிந்துபயேவ ச பதிதானாம் பாவனியோப்யோ வைஷ்ணவோஹோ நமோ நமஹ.
अनंत कोटि वैष्णव वृंद की जय, अनंत कोटि भक्ति की जय, जय प्रभुपाद की जय, जय नामाचार्य हरिदास ठाकुर की जय, जय हरे कृष्ण महामंत्र की जय, जय चैतन्य चैतन्य महाप्रभु की जय, जय देवर और भगवत क्रांतों की जय, जय श्री राधा राधा गोविंद की जय, जय श्री राम अल्लाह रामचंद्र की जय, जय ब्रह्मानंदे हरि हरि बोल, हरि हरि बोल हरि हरि बोल ஹரி ஹரி போல். பிரபுஜி நல்லா புரிஞ்சுதுல? எல்லாம் ஒண்ணும் டவுட்ஸ் இல்ல? நல்லா புரிஞ்சுது மாதாஜி. நல்லா புரிஞ்சுதுல? குவிஸ் எல்லாம் பண்ணிடுங்க பிரபுஜி. போஸ்ட்போன் மாதாஜி மாதாஜி ஒரு வேண்டிகோள் மாதாஜி. மாதாஜி ஒண்ணும் இல்ல, இது கிறிஸ் ப்ரோக்ராம் அது கிளிக்க கொஞ்சம் அனுப்பி விட முடியுமா மாதாஜி? என்னது டெலிட் ஆயிடுச்சு மாதாஜி, வச்சுக்காம. போஸ்ட் பண்றோம் சரிங்களா? தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. அப்படியே ஸ்ரீமத் பாகவதம் லிங்க் அனுப்பி விடுறேன் மாதாஜி. ஸ்ரீமத் பாகவதம் மாதாஜி எல்லாரும் மியூட்ல இருங்க, யாராவது ஒருத்தர் பேசுங்க. பிரபுஜி இப்ப சொல்லுங்க. அதாவது மாதாஜி இது ஸ்ரீமத் பாகவதம் அது லிங்க் ஒன்று அனுப்பிச்சு விடுறேன்னு சொன்னீங்களே மாதாஜி 2 நாளுக்கு முன்னாடி, எனக்கு வரவே இல்லை மாதாஜி. பாகவதம் லிங்க் நான் அனுப்புறேன்னு சொன்னேன், திருப்பி போஸ்ட் பண்றேன் பிரபுஜி. காலையில கிளாஸஸ் காலையில நடக்குது. ஷார்ட் பாகவதம் கிளாஸ் நடக்குது பிரபுஜி, நாங்க போஸ்ட் பண்றோம் சரிங்களா? சரி மாதாஜி, மாதாஜி அனுப்பிச்சு விடுங்க மாதாஜி. ரேவதி மாதாஜி இன்னைக்கு ஆக்சுவலா நம்ம 3 PM கிளாஸ் டிவோட்டிஸ் ஒரு 5 பேர் மங்களார்த்தி அட்டென்ட் பண்ணாங்க மாதாஜி. தங்கம் மாதாஜி, ரஞ்சினி பாண்டியன் மாதாஜி, நளினி மாதாஜி, ரேவதி ஆதிஷ் மாதாஜி, மாணிக்கவல்லி மாதாஜி, அப்புறம் விட்டோபாய் மதனகோபால் பிரபுஜி. அவங்க கிளாஸ்க்கு வரல, ஆனா மங்களார்த்தி அட்டென்ட் பண்ணாங்க மாதாஜி. ரேவதி மாதாஜி இந்த மாதிரி எல்லாருமே அட்டென்ட் பண்ணுங்க, மங்களாரத்திக்கு வாங்க, எல்லாருமே வாங்க. நம்ம ராதையும் கிருஷ்ணரையும் பார்க்கலாம். எப்படி நம்ம விஸ்வரூப தரிசனம் பார்த்தா நமக்கு என்ன புண்ணியம் கிடைக்குமோ அதே பலன்கள் நம்ம டிஜிட்டலா பாக்குறப்பமும் கிடைக்கும். அதனால எல்லாருமே வாங்க, கண்டிப்பா வந்து அட்டென்ட் பண்ணுங்க மாதாஜி. அதுக்கு லிங்க் வரல மாதாஜி, அதான் என்னால போஸ்ட் பண்றோம் பிரபுஜி. இன்னைக்கு மறுபடியும் போஸ்ட் பண்றோம், நைட் போஸ்ட் பண்றோம். நீங்க அத பாருங்க, டெம்பிள்னு இருக்கும், லிங்க்ல டெம்பிள்னு இருக்கும். அத கிளிக் பண்ணிட்டு நாளைக்கு வாங்க. எல்லாருமே 4:20க்கு லாகின் பண்ணிட்டீங்கன்னா கரெக்டா 4:30க்கு திரைய விளக்குவாங்க, அழகா எல்லாமே பார்க்கலாம். துளசி ஆரத்தி, நரசிம்ம ஆரத்தி, சிக்ஷாஷ்டகம் படிப்பாங்க, அஃபென்சஸ் படிப்பாங்க. இது எல்லாமே நீங்க படிப்படியா உங்களுக்கு நாங்க சொல்லி தருவோம். அதனால எல்லாரும் கண்டிப்பா வாங்க சரிங்களா? ஃபர்ஸ்ட் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், ஆனா நீங்க அட்டென்ட் பண்ணுங்க, அதுல அவ்வளோ பலன்கள் இருக்கு. அதனால நேத்திக்கு மாதாஜி கிளாஸ்ல சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், அதனாலதான் அத்தனை பேரும் வந்திருக்கீங்க. அதனால கண்டினியூஸா எல்லாரும் வாங்க. மங்களார்த்தியும் முடிஞ்ச வரைக்கும் அட்டென்ட் பண்ணுங்க எல்லாரும். கிளாஸஸும் எல்லாரும் கண்டினியூஸா வாங்க. கண்டிப்பா மாதாஜி. மாதாஜி ஏதாவது சொல்லணுமா மாதாஜி? ரேவதி மாதாஜிங்க லீவே ஆயிட்டாங்களா? ஓகே, நோ ப்ராப்ளம். எல்லாரும் வாங்க. பகவத்கீதை ஸ்லோகம் எல்லாமே இப்போ இந்த 27ஆம் தேதிக்கு மேல சொல்லி எல்லாம் தருவாங்க. அதனால எல்லாரும் வாங்க ஓகேங்களா? மங்களார்த்தி லிங்க் நாங்க போஸ்ட் பண்றோம், பாகவதம் லிங்க் போஸ்ட் பண்றோம், அப்புறம் குவிஸும் நாங்க போஸ்ட் பண்றோம். எல்லாரும் அட்டென்ட் பண்ணுங்க ஓகேங்களா? நல்லது மாதாஜி, थैंक यू. ஓகே ஓகே பிரபுஜி, தேங்க்யூ பிரபுஜி, தேங்க்யூ மாதாஜி. எல்லாருக்கும் நான் செஷன் எண்ட் பண்ணிக்கிறேன். தேங்க்யூ மாதாஜி.